இருப்பதும் ஆகும். பல்வேறு சீதோஷ நிலைகளையும் குறிப்பிட்ட உயிர்வாழ் சூழ்நிலையும் கொண்ட எண்ணில் அடங்காத கிரகங்களின் படைப்பிற்கும் அதை போன்ற பிறவற்றின் படைப்பிற்கும் காரணமாக இருப்பதும் அதுவே ஆகும். அத்தகைய மூல முழுமுதற் கடவுளை நான் வணங்குகிறேன். இக்கூற்று பகவத்கீதையிலும் 14.27 இருக்கிறது. பிரம்மஜோதிக்கு பின்னணியாக இருப்பவர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே ஆவார். பிரம்மனோயி பிரதிஷ்டாகம். வேத அகராதியில் பிரதிஷ்டா என்பதன் கருத்து நிலைநிறுத்துவது என குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே பிரம்மஜோதி சுதந்திரமானதோ அல்லது சுய பூர்த்தியுடையதோ அல்ல. இப்பதத்தில் ஸ்வரோஷிகா அல்லது பெருமாளின் தெய்வீக உடலிலிருந்து வெளிப்படும் ஒளி என்று குறிப்பிடப்பட்டுள்ள பிரம்மஜோதியை படைத்தவர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே ஆவார். இந்த பிரம்மஜோதி சர்வ வியாபகம் உடையதாகும். மறைந்து கிடக்கும் இதன் சக்தியாலேயே எல்லா படைப்புகளுக்கும் சாத்தியமாக்கப்படுகின்றன. எனவே இருப்பவை என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து மெயினா வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவனோட இஷ்டம், ரைட்? கிரியேட்டர் கிரியேஷன் ரெண்டுமே தெரிய வைக்கணும் அப்படின்னு. சோ பேசிக்கலி இது வந்து என்னன்னா நேரடி ஆன்சர் வந்து 11ல இருக்கு. 11ல இல்ல, 10ல இருக்கு. இல்ல மாதாஜி, 11ல தான் இருக்கு படிச்சது. இதுல 11ல இருக்குது மாதாஜி, 10லயும் இருக்குது மாதாஜி. கிணற்று தவறையா நல்லா இருக்கு மாதாஜி கருத்தெல்லாம். அத்தகைய ஒரு சமுத்திரம் இருப்பதை கூட அது இருக்குது சில சமயங்களில். ஆமாங்க ஹரே கிருஷ்ணா. இல்ல இது வந்து பாத்தீங்கன்னா ஓகே 10 போகலாமே. இப்ப வந்து என்ன சொன்னாங்க, மாதாஜி வந்துட்டாங்க. No problem. 2 minutes இத முடிக்கலாம். No issues. 2 minutes பாயிண்ட்ஸ் வந்து எடுத்து படிங்க மாதாஜி. முக்தி அடைந்த ஆத்மா ஒருவர் இத்தகைய தப்பான கருத்தால் குழப்பமடைவதில்லை. அப்படியானால் அறிவு பற்றாக்குறையாக உள்ள சாதாரண மனிதனை போல் அக்கேள்விகளை நாரதர் ஏன் கேட்டார்? இதுதானே மாதாஜி? ஆமா, கரெக்ட். அர்ஜுனன் பகவானின் நண்பனாக இருந்தாலும் அவனிடத்திலும் இத்தகைய குழப்பம் இருந்தது. அர்ஜுனன் அல்லது நாரதரை போன்றவர்களும் இருந்த இத்தகைய குழப்பம் பகவானின் விருப்பத்தால் உண்டானதாகும். இதனால் முக்தியடையாத பிறரும் கூட பகவானை பற்றிய உண்மையையும் அறிவையும் உணர முடியும். பிரம்மதேவர் சர்வசக்தி படைத்தவராக இருக்கக்கூடுமோ என்று நாரதரின் மனதில் உதயமான இச்சந்தேகம் முழுமுதற் கடவுளின் மீது தவறான அபிப்பிராயம் கொள்ளாதிருப்பதற்காக கிணற்று தவளைகளுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பாடமாகும். பரமபுருஷர் எப்பொழுதும் பரம நிலையிலேயே இருக்கிறார். என்ன வேணுமா மாதாஜி, இன்னும் படிக்கவா? I think very nice. So basically நீங்க எல்லாருமே சொன்ன ஆன்சர் கரெக்ட். ரெஃபரன்ஸ் வந்து both 10 and 11. அதுல என்னன்னா அவர் வந்து பரம நிலையில இருக்கிறதால அவர் வந்து இந்த மாதிரி என்ன சொல்றது, கிணத்து தவறை மாதிரி இருக்கிறவங்களுக்கோசரம் அவஜானந்தி மாமூடா சொல்றோம் இல்லையா? நம்ம பகவத்கீதால ஸ்லோகா கூட இருக்கு, அவஜானந்தி மாமூடா. அது எந்த ஸ்லோகா நம்பர் தெரியல. எத்தனாவது வருஷம் நம்பர் இருக்கு அவஜானந்தி மாமூடா? ஒரு நிமிஷம். I think it is I don't know. அவஜானந்தி மாமுடா 7th chapter நினைக்கிறேன். அவஜானந்தி மாமுடா 7th or 9th இருக்கணும், டக்குன்னு வரல. ஓகே, சோ 9th. ஓகே ரைட். சோ அதுல தான் அந்த இது இருக்கு. 11th verse. Thank you ma'am. ஹரே கிருஷ்ணா மேம். 2 minutes மேம். இந்த ஒரு ரெண்டே No problem. You can take, no issues. I completed இது காலையில 8 அந்த 5:45 கிளாஸ் முடிச்சிட்டு வந்துட்டேன். ஓகே மேம். ரோச்சிதம் ரோச்சயாமி அகம் இப்படின்னா என்ன அர்த்தம்? அது எங்க இருக்கு கண்டுபிடிங்க. இவங்களை வந்து லிசனிங் இம்ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கேன் மேம். புக்க ஓபன் புக் கொஸ்டின் மாதிரி நம்மளுக்கு ரன் பண்றேன். ரோச்சிதாம் ரோச்சயாமி அகம் 11ல இருக்கு மாதாஜி. 11ல இருக்கு மாதாஜி. ஓகே, அதுல என்ன இருக்கு, என்ன அர்த்தம் அது? ரோச்சிதம்னா ஓகே. சோ அர்த்தம் என்ன, எங்க இருக்கு? 11ல எங்க இருக்கு? இது வரைக்கும் யாருமே பேசாதவங்க யாராவது இருந்தா பேசுங்க. இது வரைக்கும் நான் பேசல மாதாஜி, எனக்கு ரீடே பண்ணல, இப்ப நான் ரீட் பண்ண விரும்புறேன்றவங்க இந்த நான் ரீட் பண்ணட்டுமா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதான் நீங்க படிக்கலையா? ஓகே படிங்க மாதாஜி. படிச்சாங்க.
இல்ல படிச்சாங்களா? படிக்கல மாதாஜி அவங்கலாம். மாதாஜி, படிக்கல. படிக்க படிங்க, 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 மாதாஜி படிங்க. மொழிபெயர்ப்பு கொடுக்கலாம் மாதாஜி. சூரியன் தன் நெருப்பை டிரான்ஸ்லேஷனும் படிங்க, டிரான்ஸ்லேஷனும் படிங்க. டிரான்ஸ்லேஷனும் இருக்கு. அதுதான் படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா சரி, மாதாஜி. சூரியன் தன் நெருப்பை வெளிப்படுத்தும் பொழுது சந்திரன், ஆகாயம், செல்வாக்குள்ள கிரகங்கள் மற்றும் மினுக்கு நட்சத்திரங்கள் ஆகியவையும் தங்களுடைய பிரகாசத்தை வெளிப்படுத்துகின்றன. அதை போலவே பகவானின் பிரம்மஜோதி எனப்படும் சுய பிரகாசத்தை கொண்டு அவரால் படைக்கப்பட்ட பிறகுதான் என்னுடைய படைப்பு தொழிலையே நான் செய்கிறேன். ஹரே கிருஷ்ணன். பொருளுரை. படைப்பின் விவாகரத்தில் பிரம்மா உயர்ந்த அதிகாரி அல்ல எனும் நாரதனின் கருத்து சரியானதே என்று பிரம்மதேவர் நாரத முனிவரிடம் கூறினார். சில சமயங்களில் புத்தியில் தாழ்ந்த மனிதர்கள் பிரம்மாவே அனைத்திற்கும் மூலகாரணம் என்று முட்டாள்தனமான கருத்தை கொண்டுள்ளனர். ஆனால் பிரபஞ்சத்திலோ மிக உயர்ந்த அதிகாரியான பிரம்மாவின் கூற்றுக்களின் மூலமாக விஷயத்தை தெளிவுபடுத்திக் கொள்ள நாரதர் விரும்பினார். ஒரு நாட்டின் உயர் நீதிமன்றத்தின் முடிவு இறுதியானதாகும். அதை போலவே பிரபஞ்சத்தில் பரம அதிகாரியாக உள்ள பிரம்மரின் தீர்ப்பு இறுதியானதாகும். முந்தைய பதத்தில் நாம் ஊர்ஜிதப்படுத்தி இருப்பதை போன்று நாரத முனிவர் முக்தி பெற்ற ஒரு ஆத்மா ஆவார். ஆகவே போலி கடவுள்களை மனம் போனவாறு ஏற்றுக்கொள்ளும் புத்தியில் தாழ்ந்தவர்களில் ஒருவராக அவர் இருக்கவில்லை. நம்மை அவர் புத்தியில் தாழ்ந்தவராக அவ்வளவுதான். இதுக்கு மேல இல்ல. அந்த கொஸ்டினோட ஆன்சர் இதோட எண்ட் ஆகுது. சோ பிரம்மஜோதி வந்து கிருஷ்ணரோட எஃபல்ஜன்ஸ். ரோச்சிதம் அகம் அப்படின்னா பிரம்மா கிரியேட்டட் பண்றது என்னன்னா, ஆல்ரெடி கிருஷ்ணர் கிரியேட் பண்ணது பிரம்மஜோதி மூலமா இருக்கிறதா, ரைட்? கிருஷ்ணரோட பிரம்மஜோதியின் மூலமா கிரியேட் ஆனதுதான் பண்றாரு, ரைட்? சோ பேசிக்கலி கிருஷ்ணர் கிரியேட் பண்றது அப்படின்னா, கிருஷ்ணர் எங்க கிரியேட் பண்ணாரு அப்படின்னு சொல்லுவோம். அவர் பிரம்மஜோதி மூலமா தான் எல்லாமே வருது இல்லையா? சோ அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. சோ ஐ கிரியேட்டட் ஆஃப்டர் லார்ட்ஸ் கிரியேஷன் பை ஹிஸ் பர்சனல் எஃபல்ஜன்ஸ். அவர் பிரம்மஜோதி, அதானே நம்ம பிரம்மஜோதின்றதா அவரோட இன்டர்னல் பொட்டன்சி, எக்ஸ்டர்னல், நம்ம 3 பார்த்திருக்கோம் இல்லையா? அவர் கிரியேட் பண்ண அந்த அவரோட எஃபல்ஜன்ஸ்ல கிரியேட் ஆன விஷயம் தான். அதுக்கு எக்ஸாம்பிள் என்ன சொல்றாரு? சன் மூலமா தான் நெருப்பு எல்லாமே சொல்றோம். 3 அந்த ஃபிரமெண்ட் இருந்தது, அந்த பல்புல இருக்கும்ல, ஒரு பழைய காலத்து பல்புல இருக்கும் ஒரு லைன், அது ஸ்டார் எல்லாமே அதுலதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அவர் வந்து பிரம்மா சுப்ரீம் அத்தாரிட்டி இல்ல. அவர் வந்து ஆல்ரெடி படைக்கப்பட்டார். அவர் யாரானாலனா கிருஷ்ணர்னால. கிருஷ்ணர் எப்படி படைச்சாருன்னா அவரோட பிரம்மஜோதி, அவர் அந்த கிரியேட் பண்ணதுல அவர் வந்து பண்றாரு. அதனால இவர் வந்து சர்கா, அவர் விசர்கா அப்படின்றத நம்ம பாக்குறோம். இது வந்து ஓகே. தானிஷ் மேம் வந்துட்டாங்க, அவங்க டேக் ஓவர் பண்ணிட்டோம். நம்ம நாளைக்கு பார்க்கலாம், சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மேம். தேங்க்யூ. தேங்க்யூ மகன். ஹரே கிருஷ்ணா. மேம் 11:15 மோகன்தாஸ் பிரபு சரி 11:15 நான் மோகன்தாஸ் பிரபுஜிக்கு சொல்லணும். ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டேன் மேம் மாதாஜி. நான். பட் நீங்க நமஸ்காரம். ஜஸ்ட் ஒரு ஐ இன்ஃபார்ம்ட் ஹிம். Fine. ஹரே கிருஷ்ணா. And 1 o'clock we have with the meeting with the organizers. நான் அடுத்த வாரம் நினைச்சிட்டு இருந்தேன். நான் இன்னும் 2 வாரம் இருக்குன்றது அப்புறம் யோசிச்சேன். We are very having less time and சொல்லிட்டு fine, we can take it in little slow pace also. But still accommodation எல்லாம் கரெக்ட் பண்ணிட்டோம். எல்லாமே டீடைல்ஸ் எல்லாம் இந்த வாரத்துக்குள்ள முடிச்சு we will call the devotees எல்லாருமே வந்து ஒரு மீட்டிங் வச்சு நம்ம சொல்லிட்டோம்னா முடிஞ்சது. ஐ திங்க் தமிழ்ல யாரு, அனுசையா மாதாஜி, அடுத்து வேற யாரு பண்ணல, உஷா மாதாஜி சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு நிமிஷம். அனுசையா மாதாஜி அப்டேட் பண்ணல. மாதாஜி விஜயகுமாரி மாதாஜி நீங்க அப்டேட் பண்ணீங்களா? உங்களுக்கு கூட நான் பார்க்கல. விஜயகுமாரி மாதாஜி இல்ல மாதாஜி, பண்ணலைங்க மாதாஜி. இது பண்றேன் மாதாஜி. சரிங்க மாதாஜி. நீங்க அப்புறமா உஷா மாதாஜி பண்ண தெரியல. என்ன மாதாஜி உங்களுக்கு பண்ண தெரியலையா? மல்லிகா மாதாஜி நீங்க கூட பண்ணல. மல்லிகா மாதாஜி, விஜயகுமாரி மாதாஜி அண்ட் அனுசயா மாதாஜி 3 பேருமே ஐ திங்க் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணி அந்த ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணிட்டு சப்மிட் பண்ணிட்டு, சரிங்களா? உங்க 3 பேருக்கு மட்டும் தான் வரல. விஜயகுமாரி மாதாஜி அட்டெண்டன்ஸ் லிங்க் போட்டீங்களா மாதாஜி? இது ஒண்ணும் போல, பாகவதத்துக்கு ஒண்ணும் போடல மாதாஜி. இனிமேல் தான் போடணும். சைத்தன்யம் அதுக்கு போட்டீங்களா மாதாஜி? போட்டேன் மாதாஜி. அப்படியா? சார் எனக்கு நான் இப்ப 10 நிமிஷம் லேட்டா வந்தனால எனக்கு கிடைக்கலையோ நம்ம மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு எல்லாம் டெய்லி போட தெரியல மாதாஜி, எப்படி போடுறது? அதனால கிளாஸ் மட்டும்தான் அட்டன் பண்றோம் மாதாஜி. அந்த மாதிரி இருக்கவங்க யாராவது இருந்தா சொல்லிடுங்க.
இன்னைக்கு சைத்தன்ய சரிதாமன கிளாஸ்ல கூட சொல்லி கொடுத்தானே மாதாஜி, எப்படி அட்டனன்ஸ் பண்ணணும்னு. ராஜேஸ்வரி ராதாகிருஷ்ண மாதாஜிக்கு சொல்லி கொடுத்தாருன்னா நாங்க 10 டேஸ்க்கு ஒரு தடவை போட்டுட்றோம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 1 வீக் இல்லைன்னா 10 டெய்லி கிளாஸ் அட்டன் பண்றோம் மாதாஜி. அதனால நாங்க 1 வீக் ஒரு தடவை இல்லைன்னா 10 டேஸ்க்கு ஒரு தடவை போட்டுறோம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. டெய்லி போடணும். விஜயகுமார் மாதாஜி, ஒரு ரிக்வஸ்ட் இப்ப கொஞ்சம் போட முடியுமா மாதாஜி? இல்லாட்டி பரவாயில்ல, நீங்க ஆப்சென்ட் அப்படி ஆயிடுமா மாதாஜி? ஏன்னா ஜபம் பண்ணிட்டு வர கொஞ்சம் 5 நிமிஷம் எனக்கு லேட் ஆயிடுச்சு, அதனால. மாதாஜி இப்ப சாட்ல போயிட்டு என்ன செய்யணும் மாதாஜி அட்டெண்டன்ஸ் போடுறதுக்கு? லிங்க் வேணும் மாதாஜி. மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நம்மளோட குரோம்ல எப்பவும் இருக்கும், அந்த டேட் தான் மாத்த வேண்டி வரும். ஓகே எக்ஸாக்ட்டா நீங்க மாதாஜி. அட்டெண்ட் பண்ணீங்கன்னா ஆஃப்டர் தட் டைம் யூ ஹேவ் டு புட் இட். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. இந்த டைம் எல்லாம் அதுல ரெஃப்ளெக்ட் ஆகும், அதனால டைம் பார்த்து தான் போடணும். ஓகே மாதாஜி. ஓகே, நம்ம வந்து இப்போ go for the session. மாதாஜி இந்த மிருதங்கம் ஃபைபரா கட்டையா மாதாஜி? ஃபைபர். ஃபைபர். ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி, ஜெய ராதா மாதவ ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி, ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி, ஜெய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி, ஜெய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி, ஜெய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி, ஜெய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி, யசோத நந்தன பிரஜன ரஞ்சன, யசோத நந்தன பிரஜன ரஞ்சன, யசோத நந்தன பிரஜன ரஞ்சன, யசோத நந்தன பிரஜன ரஞ்சன, யமுனதீரா வனச்சாரி, யமுனதீரா வனச்சாரி, நதீரா வனச்சாரி, யமுனதீரா வனச்சாரி, ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி, ஜெய ராதா மாதவ ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி, ஜெய ராதா மாதவ ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண
कृष्ण हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे कृष्णा எல்லாருக்கும் हरे कृष्णा माताजी प्रणाम हरे कृष्णा माताजी। हरे कृष्णा हरे कृष्णा माताजी। हरे कृष्णा माताजी। ओम नमो भगवते वासुदेवाय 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 नारायणं नमस्कृत्य नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं देवीं सरस्वतीं व्यासं ततो जयामुदीरयेत् जयमुदीरयेत् नष्टप्रायेषु अभद्रेषु नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवयाम् नित्यं भागवत सेवया भगवत्य उत्तमश्लोके भगवद्गीता उत्तमश्लोके भक्तिर्भवते नैस्तिकी भक्तिर्भवति नैष्ठिकी So reading from Bhagavatam 5th canto 8th chapter la 5th slokam P Vijaykumari Mataji Vasing Hare Krishna Tashya utpadandya vatnaya urubhaya vagalido yoni nirgarudha garbha sasrodasi nibabad இது படிச்சுமா 7 படிக்கணும் மாதாஜி। ரெண்டாவது படிக்கணும் அது 7வது 7 தான் படிக்கணும்। இது 6 படிக்கணும் 6 படிக்கணும் மாதாஜி 6 படிக்கணும் விஜயகுமாரி மாதாஜி 6 தான் படிக்கணும் தத் பிரசவோத்ஸ்வர்ண பய கேதாதுர ஸ்வகனேன வியுஜ்யமானா கஸ்யாஞ்சித் தர்யாம் கிருஷ்ண சாரசதி நிவபாததாத மமார எஸ் வாசிங்க हरे कृष्णा माताजी। तत्प्रसवोत्सर्पणपय केतातुरास्व कनेन वियुज्यमाना कस्याञ्चित्तर्यां कृष्णसारसती निपपातता च ममार தத் பிரசவ குறை பிரசவத்தில் பிறந்ததினால் குட்டிமான் உத்சர்ப்பன ஆட்டினை தாண்டி பயத்தினால் கேத களைப்பினால் ஆதுரா துன்புற்று ஸ்வகனேன மான் கூட்டத்திலிருந்து வியுஜ்யமானா தனியே பிரிந்து கஸ்யாஞ்சித் சில தர்யாம் மலைக்குகையினுள் கிருஷ்ண சாரதி கருநிலமான் நிபபாத கீழே விழுந்து அத ஆகையினால் ச மேலும் மமார இறந்தது. மொழிபெயர்ப்பு பை ஸ்ரீல பிரபுபாதா. ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய்.
மொழிபெயர்ப்பு. தனது கூட்டத்திலிருந்து பிரிந்து ஆற்றை கடக்கும் பொழுது தான் கருப்பையிலிருந்து சுமந்திருந்த குட்டியும் பிறந்த ஆற்றில் விழுந்த காரணத்தினால் அக்கருநிறமான் மிகவும் வருந்தியது. உண்மையில் அது ஓர் மலை குகையினுள் விழுந்து அதனால் மரணமடைந்தது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தம் த்வ ஏன குணகம் கிருபணம் ஸ்ரோத சானூஹய மானும் அபிவீக்ஷ்ய பவிந்தம் பந்தூர் இவானு கம்பயா ராஜர்ஷீர் பரத ஆதயா மிருதமாதரம் இது ஆசிரமபதம் அந்யத். எஸ், கலாவதி மாதாஜி வாஸ். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தம் த்வ ஏன குணகம் கிருபணம் ஸ்ரோதசானுயமானும் அபிவீஷ்ய பவிந்தம் பந்து ஜீவானு கம்பயா ராஜர்ஷீர் பரத ஆதயாமிருத மாதரம் இது ஆசிரம பதம் அன்னயத். தம் அது தூ ஆனால் ஏன குணகம் மான் குட்டி கிருப்பணம் உதவியின்றி ஸ்ரோதச அலைகளினால் அனுக்யாமானம் மிதந்து கொண்டு அபிவீட்சைய கண்டு அபவித்தம் தனது சொந்த இனத்திலிருந்து பிரிந்து பந்து இவ ஓர் நண்பனைப் போல் அனுகம்யா கருணையுடன் பரத மகாராஜா ஆதையா எடுத்துக்கொண்டு மிருத மாதரம் தனது தாயை பிரிந்து இது இவ்வாறு நினைத்து ஆசிரமத்திற்கு அணைய கொணர்ந்தார். மொழிபெயர்ப்பு. தரையின் மீதமர்ந்திருந்த பரத மகாராஜா தனது தாயை பிரிந்து ஆற்றில் தத்தளித்துக் கொண்டிருந்த மான்குட்டியை கண்டார். அதன் மீது மிகுந்த இரக்கம் கொண்டார். ஓர் உயிர் நண்பனைப் போல் அவர் அம்மான்குட்டியை நீரிலிருந்து வெளியே எடுத்தார். அதற்கு தாய் இல்லை என்பதை அறிந்து அவர் அதனை தன் ஆசிரமத்திற்கு கொணர்ந்தார். ஒரு நிமிஷம் மாதாஜி, ஒரே ஒரு நிமிஷம். பொருளுரை. தனக்கு புலனாகாத நுண்ணிய வழியில் இயற்கையின் விதிகள் செயல்படுகின்றன. பரத மன்னர் மாமன்னர் என்பதோடு பக்தி தொண்டில் மிகவும் வளர்ச்சி அடைந்தவரும் ஆவார். சற்றேறக்குறை அவர் பகவானின் அன்பு தொண்டின் உச்சியினையே அடைந்திருந்தார். ஆயினும் அவர் அந்நிலையிலிருந்து தவறு விழக்கூடிய நிலை ஏற்பட்டது. பகவத்கீதை நம்மை பின்வருமாறு எச்சரிக்கிறது. எதயந்தி ஏது புருஷம் புருஷர்ஷப சம துக்க சுகம் தீரம் ஷோ அமிர்தத்வாய கல்பதே. மனிதரில் சிறந்த மாண்புடைய அரசு அர்ஜுனா, இன்பமோ இரண்டையும் சமமாய் எண்ணுகின்றவன் உலகில் விடுதலைக்கு உரியவன் ஆகிறான். ஆன்மீக வீடு பேறு மற்றும் உலகப் பிடியிலிருந்து விடுதலை பெறுவது என்பவை மிகுந்த எச்சரிக்கையுடன் அணுகப்பட வேண்டியவையாகும். இல்லையேல் ஒரு சிறு தவறு கூட ஒருவனை மீண்டும் உலக வாழ்க்கையில் வீழச் செய்வதற்குரிய காரணமாகிவிடும். பரத மன்னரின் செயல்களில் இருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது யாதெனில், பௌதீக பற்றிலிருந்து முற்றிலும் நாம் விடுதலை பெறுவதற்கான கலையினை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே. இந்த மான் குட்டியின் மீது கொண்ட இரக்கத்தினால் பரதன் ஒரு மானின் உடலை பெற வேண்டியதாயிற்று என்பதையும் பின்வரும் ஸ்லோகங்கள் விளக்குகின்றன. ஒருவனை உலக நிலையிலிருந்து ஆன்மீக நிலைக்கு உயர்த்துவதில் மட்டுமே நாம் கருணையுடையவர்களாக இருத்தல் வேண்டும். இல்லையே நமது ஆன்மீக முன்னேற்றம்
கெடுவதுடன் நாம் மீண்டும் உலக நிலைக்கு வீழ்ந்துவிட வேண்டியது ஆகிவிடும். பரத மன்னர் மான் மீது கொண்ட கருணையே அவர் பௌதீக உலகில் வீழ்வதற்கு ஆரம்பமாக இருந்தது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அது கதவை திறக்க போகணும்ட்டு ஒரு நிமிஷம் இதாயிடுச்சு மாதாஜி. சாரி மாதாஜி. No problem. Fine. So, கீதா மாதாஜி அடுத்து வாசிங்க. தஸ்ய ஹாவா ஏன குணக உச்சைர் ஏதஸ்மின் கிருத நிஜ விமானஸ்யார் அஹஸ்தத் போஷண பாவன லாலன ப்ரீணானுதத்யா நேனாத்ம நியமாக சஹயமாக புருஷ பரிஷர்யாத ஏகை சஹ கதி பகேயான்ஹர் கணேன வியுஜ்யமானா கில சர்வ ஏவோதவசன். எஸ் வாசம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பதம் 8. தஸ்ய சகவா ஏன குணஹ உச்சைர் ஏதஸ்மின் கிருத்த நிஜா விமானஸ்யாஹர் அகஸ்தத் போக்ஷண பாவன லலான பிரணானுத்யா நேனாத்ம நிஜம நியம சகயம புருஷ பரிசாத்ய ஏகை சக கதிபயே நாகர் கணேனா விச்சுத மான கில சர்வ ஏவோ தவ சன். தஸ்ய அம்மன்னரின் ஹவா உண்மையில் ஏன குணகே மான்குட்டியிடம் உச்சை மிகுந்த ஏதஸ்மின் இதனில் கிருத நிஜ அபிமானஸ்ய தனக்கு பிறந்த குழந்தையாகவே அம்மான் குட்டியினை ஏற்றுக்கொண்டார். ஒவ்வொரு நாளும் தத் போக்ஷண குட்டியை பாதுகாத்தல், பாலன ஆபத்தில் இருந்து காப்பது, லவன வளர்த்தல் அல்லது அதை முத்தமிடுவது போன்றவற்றின் மூலம் அன்பினை வெளிப்படுத்துதல், பிரீணான செல்லமாக வளர்த்தல், அனுத்யானேனா இப்பற்றின் காரணத்தினால், ஆத்ம நியம தனது உடலை பேணும் தனிப்பட்ட செயல்கள், சக யம வன்முறையின்மை, பொறுமை, எளிமை போன்ற ஆன்மீக கடமைகள், புருஷ பரிசாரிய ஆதய முழுமுதற் கடவுளை வழிபட்டு பிறகு செயல்களை செய்வது, ஏகச அனுதினமும், கதிப்பயேன ஒரு சில, அகஹ கணேன நாட்களின் காலத்தில், விஜ்யமானா துறந்து, கில உண்மையில், சர்வே எல்லாம், ஏவ உறுதியாக, உதவ சன் அழிந்து போனது. மொழிபெயர்ப்பு. பரத மன்னர் படிப்படியாக அம்மான்குட்டியின் மீது மிகுந்த பற்றுடையவரானார். புல் பூண்டு முதலியவற்றை போட்டு அதனை வளர்க்க தொடங்கினார். புலி போன்ற கொடி விலங்குகளிலிருந்து அதனை கவனத்துடன் பாதுகாத்தார். அது தன் மீது உரசும் பொழுது அதனை தட்டி கொடுப்பார். அதனை கண்ணும் கருத்துமாக வளர்ப்பதில் கவனமுடனும் முயற்சித்து வந்தார். அன்பின் மிகுதியால் அதனை அவர் முத்தமிடுவார். மானின் மீது கொண்ட பற்றுதல் காரணமாக பரத மகாராஜா ஆன்மீக வாழ்வின் முன்னேற்றத்திற்கான ஒழுங்குமுறை விதிகளை மறந்தார். படிப்படியாக அவர் முழுமுதற் கடவுளை வழிபடுவதையும் கூட மறந்தார். சிறிது நாட்களில் அவர் தனது ஆன்மீக வளர்ச்சிக்கான அனைத்தையுமே மறந்து போனார். பொருளுரை. இதிலிருந்து ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை தொடர்ந்து ஓதி ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்றி ஆன்மீக கடமைகளை செய்வதில் நாம் எத்தனை எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்பதை இந்நிகழ்ச்சி உணர்த்துகிறது. நேதிகளை புறக்கணித்தோமாயின் அதனை தொடர்ந்து நமக்கு வீழ்ச்சி ஏற்படும். அதிகாலையில் எழுந்து நீராடி மங்கள ஆர்த்தியில் கலந்து கொண்டு திருமூர்த்தங்களை வழிபட்டு ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை ஓதி வேத இலக்கியங்களை கற்று ஆச்சாரியர்களை மற்றும் ஆன்மீக குருக்களின் குறிப்பிடும் விதிகளை பின்பற்றி நாம் நடத்தல் வேண்டும். இம்முறையிலிருந்து நாம் மாறுபட்டால் நாம் எவ்வளவு உயர்ந்த நிலை இருந்த போதிலும் வீழ்ச்சி அடைவோம். இதை 8.15 பின்வருமாறு கூறுகிறது. யக்ஞ தான தப கர்ம ஞாயக்ஞாம் கர்ம ஏவ தத் யக்ஞோ தானம் தபச்சைவ பவனானி மனுஷினாம். தானமோடு தவம் வேள்வி போன்றவற்றை தள்ளிடாது நாளும் இங்கு செய்தல் வேண்டும். தானமோடும் தவம் வேள்வி மகாத்மாக்கள் தன் மனதை கூட இங்கு தூய்மை செய்யும். துறவு நிலை மேற்கொண்ட போதிலும் ஒருவன் ஒழுங்குமுறை விதிகளை மட்டும் ஒரு நாளும் விட்டுவிடக் கூடாது. அவன் திருமூர்த்தியினை நாளும் வழிபட்டு
தனது வாழ்வினையும் காலத்தையும் கிருஷ்ணரின் தொண்டிற்கு ஈடுபடுத்தல் வேண்டும். அவன் துறவு நெறி மற்றும் தவத்திற்கான ஒழுங்குமுறை விதிகளையும் தொடர்ந்து பின்பற்ற வேண்டும். இவை விட்டுவிடக் கூடியவை அல்ல. துறவரத்தினை மேற்கொண்டதினாலேயே மிகுந்த வளர்ச்சி பெற்றுவிட்டோம் என்று ஒருவன் கருதக்கூடாது. பரத மகா மன்னரின் செயல்கள் ஆன்மீக வளர்ச்சிக்காக ஒருவன் எச்சரிக்கையுடன் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்களாகும். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரேம மாதாஜி அடுத்து வாசிங்கோ. ஹரே கிருஷ்ணா. அஹோ பதாயம் ஹரிணகுண கிருபண ஈஸ்வர ரத சரண பரிபிரமண ரயேன ஸ்வகண சுஹுருத் பந்துப்ய பரிவர்ஜித சரணம் சா மோபசாதிதோ மாம் ஏவமாத விதௌ பிரார்த்துர் ஞாதீன் யௌதிகாம் சைவோ பேயாய நாண்யம் கஞ்சன வேதமய்ய அதே விஸ்தரஸ் சாத ஏவ மயா மத் பராயணஸ் ய போஷண பரலன பரீனன லாலனம் அனுஷ்யானுஷ்டேயம் சரண்யே பேக்ஷா தோஷா விதூஷா. எஸ் வாசி. பிரேம மாதாஜி வாசிங்கோ, அன்மியூட் பண்ணி. அவங்க இல்லையா? ஓகே, பண்ணிட்டேன் மாதாஜி. ஹரி ஹதோ பகாயம். சரியா கேக்குதா மாதாஜி? கேக்குதா? அஹோ பதாயம் ஹரி குண கணக குணக கிருப்பண ஈஸ்வர ரத சரண பரிப்ரமண ரயேன ஸ்வகுண சுஹ்ருத் பந்துப்ய பரிவர்ஜித சரணம் ச மோபாசிதோ மாம் ய ஏவ மதா பிதரௌ பிரதுர் ஞாதீன் யௌதிகாம்ச சைவோபாய நாண்யம் கஞ்சன வேத மைய ஆதி விவ்ராஸ் சாத ஏவ மயா மத் பிரணாயம்ச போஷண பாலன பிரவீண லாலனம் அனுசுயானாஸ்தேயம் சரண்யோ பேஷ தோஷா விதூஷ. அஹோபத அந்தோ அயம் இந்த ஹரிண குணக மான்குட்டி கிருபண உதவியின்றி ஈஸ்வர ரத சரண பரிப்பிரமண ஈயேன முழுமுதற் கடவுளின் காலச்சக்கரத்தினை வேகத்தினால் அது இங்கே அவரது தேர்ச்சக்கரத்துடன் ஒப்பிடப்பட்டிருக்கிறது. ஸ்வகணா சொந்த உறவினர், சுக்ருத் நண்பர்கள், பந்துபிய உறவினர்கள், பரிவர்ஜித எய்த பெற்று, மாம் எனது, ஏவ தனியே, மாதா பிதரௌ அன்னையும் தந்தையும், பிரத்ரு ஞாதீன் சகோதரர்கள் மற்றும் நெருங்கிய உறவினர்கள், யௌதிகான் கூட்டத்தைச் சேர்ந்த, ச மேலும், ஏவ உறுதியாக, உபயேயாய எய்த பெற்று, ந இல்லை, அந்யம் ஒருவரேனும், கஞ்சன சிலர், வேத இது அறிந்து, மயி என்னிடத்தில், மிகவும் விஸ்ரப்த நம்பிக்கை வைத்து, ச மேலும், அத ஏவ ஆகையினால், மயா என்னால், மத் மயானஸ்ய என்னையே நம்பியிருக்கும் ஒன்று, போஷண பாலன பிரவீண பாலனம் வளர்த்தல் கவனித்தல் பாசம் வைத்தல் பாதுகாத்தல் அனுசுயானா நான் எவ்வித காழ்ப்பு உணர்ச்சியுமின்றி அனுதேசியம் செய்வது சரணடைய ஒருவருக்கு உபேஷா புறக்கணித்தல் தோஷ விதூஷா தவறினை அறிந்தவன்.
மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். மாமன்னர் பரத மகாராஜா பின்வருமாறு சிந்திக்க தொடங்கினார். அந்தோ ஒருவர் துணையும் இல்லாத இந்த இளமான் குட்டி முழுமுதற் கடவுளின் தூதனாக காலத்தின் வேகத்தினால் அதன் உற்றார் உறவினர் இழந்து இப்போது என்னிடம் தஞ்சம் புகுந்திருக்கிறது. என்னை தவிர இதற்கு வேறு எவரையும் தெரியாது. நானே இதற்கு தாயும் தந்தையும் சகோதரனும் நண்பனுமாக இருக்கிறேன். இவ்வாறே இந்த மான் நினைக்கின்றது. ஆகையினால் இந்த மான் மீது இது எனது சுய நன்மையினை அளிக்கிறது அது என்று காழ்ப்புணர்ச்சி கொள்ளக்கூடாது. நானே இதனை வளர்த்து புறந்து ஆதரவளித்து மகிழ்தல் வேண்டும். இது என்னை அடைக்கலம் புகும் பொழுது அதனை நான் எவ்வாறு மறுதளிக்க முடியும்? இம்மான் எனது ஆன்மீக வாழ்விற்கு இடையூறு விளைவித்த போதிலும் தஞ்சமென்று வந்த ஒன்றை தள்ளிவிடக் கூடாது என்று நான் உணர்கிறேன். அது மிக பெரிய தவறாகும். பொருளுரை: ஒருவன் ஆன்மீக அல்லது கிருஷ்ண உணர்வில் வளர்ச்சி பெறும் பொழுது அவன் இயற்கையிலேயே உலகில் கிடந்து துன்பத்தில் உழலும் உயிர்கள் மீது மிகுந்த கருணையுடையவனாகிறான். இயற்கையிலேயே அவன் பொதுமக்களின் துன்பத்தை மட்டுமே எண்ணி பார்க்கிறான். ஆயினும் ஒருவன் வீழ்ச்சியுற்ற ஆத்மாக்களின் உலக துன்பங்களை அறியாது உடல் நலத்திற்கு பரத மன்னனை போல் இரக்கம் கொள்வான் என்றால் அக்கருணை அல்லது இரக்கம் ஒருவனது வீழ்ச்சிக்கு காரணமாகிவிடும். ஒருவன் வீழ்ச்சியுற்ற துன்புறும் மனித இனத்தின் மீது உண்மையான இரக்கம் உடையவனாக இருப்பான் என்றால் அவன் மக்களை பௌதீக உணர்விலிருந்து ஆன்மீக உணர்விற்கு உயரச் செய்வதில் முயற்சித்தல் வேண்டும். மானை பொறுத்தமட்டில் பரத மன்னர் மிகவும் இரக்கமுடையவராக இருந்தார். ஆயினும் ஒரு மானை ஆன்மீக நிலைக்கு உயர்த்துவது கடினம் என்பதை அவர் மறந்துவிட்டார். ஏனெனில் மான் ஒரு சாதாரண விலங்குதான். ஓர் விலங்கினை பாதுகாப்பதற்கு தனது ஒழுங்குமுறைகள் விதிகளை அனைத்தையும் தியாகம் செய்தது பரத மன்னரை பெரும் ஆபத்திற்கு உள்ளாக்கியது. பகவத்கீதையில் அருளப்பட்டிருக்கும் கொள்கையானது பின்பற்றப்பட வேண்டும். எம் ஹி நா வதயந்தி ஏதே புருஷர்பக என்று உடலை பொறுத்தவரை நாம் ஒவ்வொருவரும் ஒன்றும் செய்துவிட முடியாது. நாம் ஒழுங்குமுறை விதிகளை கவனத்துடன் பின்பற்றினோம் என்றால் கிருஷ்ணரின் கருணையினால் ஒருவனை நாம் ஆன்மீக உணர்விற்கு உயர்வு செய்யலாம். நமது ஆன்மீக நடவடிக்கைகளை விட்டுவிட்டு பிறரின் உடல் நலத்தில் கவனம் கொள்ளும் பொழுது நாம் பயங்கரமான ஆபத்தில் விழுந்து விடுவோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே, டைம் இருந்தா புஷ்பா மாதாஜிக்கும் பத்மா மாதாஜிக்கும் கொடுக்குறேன், வெயிட் பண்ணுங்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஆறாவது ஸ்லோகத்திலிருந்து. தம் பிரசவோத்தர்ஷன பயகேதாதுராஸ்வகனேன வியுஞ்சமானா கஸ்யாஞ்சித் தர்யாம் கிருஷ்ண சாரசதி நிபபாதாத சமமார. ஸோ நம்ம பரத மகாராஜாவுடைய செயல்களை பற்றி படிச்சுட்டு இருக்கோம் இல்லையா? தனது கூட்டத்திலிருந்து பிரிந்து ஆற்றை கடக்கும் பொழுது தான் கருப்பையில் சுமந்திருந்த குட்டியையும் பிறந்து ஆற்றில் விழுந்த காரணத்தினால் அக்கருநிற மான் மிகவும் வருந்தியது. உண்மையில் அது ஒரு மலை குகையினுள் விழுந்து அதனால் மரணம் அடைந்தது. அப்படின்னா அந்த ஆற்றை கடக்கிறதுக்காக குதிச்சப்போ அந்த குதித்த வேகத்துல குட்டியை ஈன்று விட்டு அது எங்க போய் விழுந்ததுனாக்கா ஒரு குகையாண்ட போய் விழுந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த விழுந்த வேகத்துல அது மரணம் அடைந்தது. தம் ஏன குணகம் கிருபணம்
சஸ்ரோதாஹ்வன யமானும் அபிவீக்ஷ்யாபித்தம் பந்தோரிவானுகம்பயா ராஜரிஷி பரத ஆதாய மிருதம் மாதரம் இதி ஆசிரம பதம் அந்யத். அதாவது கரையின் மீது அமர்ந்து இருந்த பரத மகாராஜா இல்லையா, தனது தாயை பிரிந்து ஆற்றில் தத்தளித்துக் கொண்டிருந்த மான்குட்டியை கண்டார். சோ அதன் மீது அவர் மிகவும் இரக்கம் கொண்டார். இது ஒன் ஆஃப் த குவாலிட்டிஸ் ஆஃப் அதாவது ஒரு வைஷ்ணவருடைய குவாலிட்டிஸ் இல்லையா. சோ ஒருத்தர் வந்து அதாவது ஒரு ஆபத்துல இருக்கும் பொழுது நாம வந்து அவங்களுக்கு கண்டிப்பா உதவணும். சோ முன்னேறி அங்க நம்முடைய முந்தைய விரோதமோ எதுவுமே நம்ம வந்து மைண்ட்ல வச்சுக்க கூடாது. ஓகே, ஸோ அந்த ஒரு நிலையை வந்து இந்த இடத்துல வைஷ்ணவ குவாலிட்டிஸ்ல வந்து நம்ம நல்லாவே பார்க்கலாம். ஸோ என்னதான் அந்த சமயத்துல இப்போ யாராவது ஒருத்தருக்கு வந்து ஒருத்தரை பிடிக்காதுன்னா, ஒரு வைஷ்ணவா இருந்தா என்ன பண்ணுவார், ஆக்சுவலி அவர் தவறு என்றால் அவர் வந்து திருத்தறதுக்கான முயற்சி மேற்கொள்வார். இல்லைன்னா மன்னிக்கக்கூடிய ஒரு பக்குவத்தை எடுத்துட்டு வருவார். ஆனா அந்த ஒரு காரணத்திற்காக அந்த நபரை வந்து அவர் வந்து வெறுக்க மாட்டார் இல்லையா. சோ அதாவது கருணையோட வந்து அவருக்கு இன்னும் ஏதாவது வழங்கணும்ன்ற அந்த மனசு வந்து அவங்களுக்கு கண்டிப்பா ஏற்படும். ஒரு உயிர் நண்பனை போல் அவர் அம்மான்குட்டியை நீரிலிருந்து வெளியே எடுத்தார் இல்லையா. சோ அந்த தன் கண் முன்னாடி அவர் எடுக்கலன்னா அந்த மான்குட்டி மரணித்திருக்கும் இல்லையா. அதனால கருணை கொண்டு அவர் அந்த மான்குட்டியை வந்து எடுத்தார். அதற்கு தாய் இல்லை என்பதை அறிந்து அவர் அதனை தன் ஆசிரமத்திற்கு கொண்டு வந்தார். ஆக்சுவலி நமக்கு புலனாகாத நுண்ணிய வழியில் இயற்கையின் விதிகள் செயல்படுகின்றன. சோ எப்படி கருணை, எவ்வாறு வந்து மான் வந்து குட்டியை ஈன்றது, அது எவ்வாறு அந்த குட்டியை வந்து ஆற்றில் வந்து நழுவிட்டது. சோ அதான் இந்த பக்கத்துல இருந்து அந்த பக்கம் அதாவது தாண்டும் பொழுது இல்லையா, அக்கறைக்கு தாண்டும் பொழுது அதாவது சின்ன ஏதாவது இது இருக்கும்னு நினைக்கிறேன். இங்க இருந்து அங்க இப்ப நம்ம கூட ஊர் பக்கம் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அந்த டேம், அந்த கால்வாய் பாதை எல்லாம் இருக்கும் இல்லையா. ஆனா அது இயற்கையிலே இருந்திருக்கலாம் அந்த இடத்துல சின்னதா தாண்டக்கூடிய நிலைமையில. சோ அப்படி தாண்டிடலாம் நினைச்சுதான் அந்த மான்குட்டி வந்து குதிச்சிருக்கும் இல்லையா, இந்த பக்கத்துல இருந்து அந்த பக்கத்துக்கு. ஆனா விழுந்த இந்த குதிச்ச வேகத்துல அதாவது சின்ன குட்டியை ஈன்று விட்டு அது விழுந்த வேகம் அங்க இருக்கக்கூடிய புகையாட போய் விழுந்தது. அதனால அதுக்கு மரணமும் ஏற்பட்டது. மேலும் பரத மன்னர், அதாவது பரத மன்னர் மாமன்னர் என்பதோட பக்தி தொண்டில் மிகவும் வளர்ச்சி அடைந்தவரும் ஆவார் இல்லையா. சோ இதெல்லாம் இயற்கையினுடைய இது. ஒருத்தர் வந்து விழணும், காரணம் காரியம் இதெல்லாம் நம்ம பார்க்கணும். அனைத்து காரணங்களுக்கும் மூல காரணம் அந்த பரம்பொருள் தான். ஆனால் அவர் எல்லா இடங்களிலுமே வந்து நேரடியாக செயல்படுவது கிடையாது இல்லையா. சோ இந்த பிரபஞ்சத்துல மாயாதேவியின் மூலியமாக அனைத்தையுமே அவர் வந்து செயல்படுத்துகிறார். சோ இந்த ஜீவன்கள் வந்து செய்யக்கூடிய செயல்களிலுமே வந்து பகவானுடைய அந்த இதை வந்து பார்க்கலாம். ஒரு பக்தன் இறைவனுடைய கருணையை பெற்று அந்த செயலை வந்து பக்குவமாக செய்துக்கக்கூடிய அந்த ஞானத்தை பெறுகிறார். சோ பக்தியற்றவர்கள் அவர்களுடைய சொந்த திருப்திக்காக அவரவர்கள் முறையை வந்து அவங்க பின்பற்றுகிறார்கள். ஞானியும் அதே மாதிரிதான் இல்லையா. ஆனா இதுல ஒவ்வொருத்தருடைய அந்த சூக்ஷ்மமா என்ன எடுத்துக்கணும்ன்றதுனாக்கா, ஒருத்தருடைய கருணை உள்ளத்தை நாம கண்டிப்பா எடுத்துக்கணும். எப்படிப்பட்டவங்களுக்கு கருணை இருக்கும், எப்படிப்பட்டவங்களுக்கு கருணை இருக்காது இல்லையா. யாரெல்லாம் வந்து அதாவது இந்த பக்தராக இருந்து இல்லையா, தூய பக்தராக இருந்து அவள் அந்த ஒரு குவாலிட்டிஸோடு இருக்கிறவங்களுடைய கருணை வந்து இமீடியட் இல்லையா. ரட்சணை என்பது ஒரு க்ஷணம் கூட வேஸ்ட் பண்ணல இல்லையா. சோ அந்த ஒரு அந்த சூக்ஷ்மமா அந்த நிலை வந்து அவருடைய மனதுல வந்து விழுந்து இல்லையா, இமீடியட்டா அந்த மான்குட்டி எடுக்கக்கூடிய அந்த நிலைக்கு சென்றார். சோ அது அனைத்துமே வந்து எவ்வாறு நிகழ்ந்தது என்பது நம்மளால அதாவது எடுத்துரைக்க முடியாது. ஆனால் நாம அந்த நிலையில இருந்தா நாம என்ன பண்ணிருப்போம், ஒரு ஜீவன் நம்ம முன்னாடி தத்தளிச்சுட்டு இருந்தா அதை அப்படி விட மாட்டோம் இல்லையா. அட்லீஸ்ட் அதை எடுத்து யாருக்காவது அதாவது அவங்களுடைய ஓனர்ஷிப் யாருன்னு பார்த்தாவது நம்ம வந்து கொடுக்கறதுக்கு கண்டிப்பா முயற்சி பண்ணுவோம். சோ அந்த ஒரு நிலையில பரத மன்னர் என்ன பண்றார், அதீத கருணை இவர் இல்லையா. அதனால அந்த குட்டியை விட்டு பிரியாத ஒரு நிலைக்கு வந்துட்டார். சோ சற்று எழுத்தாரா அவர் பகவானின் அன்பு துண்டின் உச்சியினை அடைந்திருந்தார். அந்த அளவுக்கு ஆஸ்டியரிட்டிஸ் என்னன்னா அவர் அதை கண்டினியூ பண்ணியிருந்தா அப்போ அந்த ஒரு பரத மகாராஜா என்னக்கூடிய அந்த ஒரு இதுல இருந்து அவர் மோட்சத்தை வந்து அடைந்திருப்பார். ஆனா அங்கிருந்து அவர் என்ன ஆனார், தவறி கீழே விழக்கூடிய நிலை ஏற்பட்டது. பகவத்கீதை வந்து நமக்கு பின்வர் எம் ஹீனா வெதிஹந்தி ஏதே புருஷம் புருஷர்ஷப
சமதுக்க சுகம் தீரம் சோ அமிர்தத்வாய கல்பதே. அதாவது மனிதரில் சிறந்த மனமுடைய, அதாவது சிறந்த பண்புடைய அந்த அர்ஜுனா இன்பமோ துன்பமோ இரண்டையும் சமமாக, இல்லையா, சுக சுகம் தீரம், தீரா, இல்லையா, உடையவன் எண்ணுகின்றான். உலகில் அப்படிப்பட்டவன் விடுதலைக்கு உரியவன் ஆகின்றான். சுகதுக்கங்களை இந்த இடத்துல அவர் கருணை கொண்டு இந்த மானை யார் காப்பாற்றுவாங்க அப்படிங்கிற ஒரு நிலையிலிருந்து, ஸோ எல்லாம் வல்ல பரம்பொருள் ஒரு ஜீவனுக்கு எப்படி படைக்கப்பட்டிருக்கதோ அப்படி ரட்சிக்கப்படணுன்றதுமே அவருக்கு தெரியும், இல்லையா. வி ஷுட் ஹேவ் த ஸ்ட்ராங் ஃபெய்த் ஆன் த காட். ஸோ நம்மளால முடிஞ்ச சேவை செய்து மீதம் இருப்பதை இறைவனுக்கு நாம சமர்ப்பிக்கிறோம். நாமளே அந்த பௌதிக செயல், அதாவது பௌதிக செயல்கள் நிகழக்கூடிய விஷயங்களுக்கு பௌதிகமாக ஆராய்ந்து நாம செயல்படக்கூடாது. ஸோ ஆன்மீக தளத்திலிருந்து நாம் அதை நோக்கணும். ஒருவேளை அதை ஆன்மீக தளத்திலிருந்து நோக்கியிருந்தால் அதை அந்த அந்த செயல்ல அந்த குட்டியை அந்த மான் குட்டிகள் இருக்கக்கூடிய அந்த ஒரு இதுல போய் விட்டிருப்பார், இல்லையா. குட்டிகளோட மான் கூட்டத்தோட விட்டிருப்பார். அந்த குட்டியும் அந்த மான் கூட்டத்தோட வளர்ந்திருக்கும், இல்லையா. அந்த மான்குட்டியை வளர்க்கறதுல தவறு கிடையாது. அதுக்கு தேவையான செய்திக்கு இவருடைய மேன்மையான கடமை என்னது, ஆன்மீக கடமையை அவர் தொடர்ந்து இருந்திருக்கலாம். ஆனால் அவர் ரெண்டுமே செய்யல. ஸோ அந்த குட்டியை அதாவது ரொம்பவுமே பார்க்கிறார். அந்த விஷயத்துல அவர் செய்து கொண்டிருந்த யக்னங்களையுமே அவர் நிறைவு செய்வது கிடையாது, இல்லையா. அதனால்தான் அவர் முழுமையடையாத யோகி நிலையில போயிடுறார், இல்லையா. ஆன்மீக வீடு பேர் அது அதை விட இன்னும் கீழே, விலங்கு இனத்தின் மீது அவர் இருந்த அவருடைய செயல்பாடுகள் பக்குவமற்ற நிலையில் இருந்ததால ஸோ அவர் அதாவது மானாக பிறக்கக்கூடிய ஒரு நிலைக்கு அவர் தள்ளப்படுகிறார். அது எப்படின்னு பின்வர ஸ்லோகத்துல நம்ம கண்டிப்பா படிப்போம். ஓகே. ஆன்மீக வீடு பேரு, அதாவது மோட்சம் அல்லது உலக பிடிப்பிலிருந்து விடுதலை, இந்த உலகத்துல இருந்து நம்ம செல்லணும், இல்லையா, என்பது மிகுந்த எச்சரிக்கையுடன் அன்புடன் அணுக வேண்டியவையாகும். ஸோ எடுத்தோடனே நமக்கு எல்லாமே வந்துடாது, இல்லையா. ஸோ ஜஸ்ட் பிகாஸ் நம்ம ஒரே ஒரு இடத்துல மட்டும் நம்ம அதாவது நம்முடைய நேர்மையை நிரூபிக்கிறது, இல்லையா, நம்ம கலங்கமற்றவர்களாக இருக்கிறது, இது ஒரே ஒரு நாள்ல நம்ம எதுவுமே அதாவது கின்னஸ் சாதனையோ இல்லை ஆச்சரியப்படக்கூடிய விஷயத்திலயோ நம்மளால ஈடுபட முடியாது, இல்லையா. அதுதான் உண்மை. ஆனாலும் இல்லையேல் ஒரு சிறு தவறு கூட என்ன பண்ணோம், அதாவது மேல இருக்க நம்மளை கீழே தள்ளிட்டோம். ஸோ உலக சூழலில் வீழ்ச்சி செய்வதற்குரிய காரணம் ஆகிவிடும். பரத மன்னரின் செயல்களில் இருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்னன்னா, யாதெனில் பௌதீக பற்றிலிருந்து முற்றிலும் தான் விடுதலை பெறுவதற்கான கலையினை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான். ஸோ இந்த பேசிக்கலி ஒரு கிரகஸ்த தர்மத்திலிருந்து, இல்லையா, அப்புறம் அவர் வர்ணப்பிரஸ்த தர்மத்துக்கு வந்திருக்கார். ஸோ ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா அந்த வானப்பிரசத்துல எப்படி இருக்கணுமோ அதை நாம அவ்வாறே பரிபாலிக்கணும், இல்லைன்னா நாம வீழ்ச்சி அடைவோம். ஸோ மேலும் இந்த பௌதீக யானையில் அவர் செய்த ஒரே ஒரு தவறு என்னன்னாக்கா, இல்லைன்னா அவர் அப்பவே பரத மகாராஜாவா இருக்கும்பொழுதே அவர் விடுதலை பெற்றிருப்பார். ஆனால் அந்த ஒரு தவறினால் அவர் கண்டினியூ. மேலும் பெறுவதற்கான கலையினை கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த மான்குட்டியின் மீது கொண்ட இரக்கத்தினால் பரத மகாராஜா ஒரு மானின் உடலை பெற வேண்டியதாயிற்று என்பதை பின்வரும் ஸ்லோகங்கள் விளக்குகின்றன. ஏன்னா கடைசியில மரணிக்கும் பொழுது அந்த குட்டி காணாமல் போய் அதன் பிறகு அவர் மரணத்தை சுவீகரிக்கிறார். ஒருவனை உலக நிலையிலிருந்து ஆன்மீக நிலைக்கு உயர்த்துவதில் மட்டுமே நாம் கருணையுடையவர்களாக இருத்தல் வேண்டும். ஸோ நெக்ஸ்ட் ஜென்மம் அந்த அதாவது மனித பிறவி. ஒருவேளை மனித பிறவியில் இருக்கக்கூடிய நாம இழிவான ஒரு இதுக்கு நாம தள்ளப்படக்கூடாது. ஸோ அந்த ஒரு நிலையை நாம கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். மேலும் ஒருவனை உலக நிலையிலிருந்து ஆன்மீக நிலைக்கு உயர்த்துவதில் மட்டுமே தான் கருணையுடையவர்களாக இருத்தல் வேண்டும். இல்லையேல் நமது ஆன்மீக முன்னேற்றம் கெடுவதுடன் நாம் மீண்டும் பருவுடலுக்கு வீழ்ந்து விட வேண்டியதாகிவிடும். ஸோ கருணை மட்டுமே மெயின் காரணமா வச்சுக்கூடாது. அதனுடைய சொல்யூஷனுமே சமயோஜித்த புத்தியை கொண்டு அதற்கு என்ன தேவைகள் செய்யணுமோ அதை நம்ம செய்யணும். அதை விடுத்துட்டு நம்முடைய செயல்களை விட்டுட்டு வெறுமனே நம்ம அடுத்தவங்களுடைய இதுக்கு நாம கண்டிப்பா போகக்கூடாது. ஸோ மேலும் பருவுலக
பரத மன்னர் மான் மீது கொண்ட கருணையே அவரை பௌதிக உலகத்திற்கு வீழ்வதற்கு ஆரம்பமாக இருந்தது. ஸோ அந்த ஒரு நிலையை உணர்ந்த பிறகு அவர் வந்து என்ன பண்றார், அவர் வந்து மானாகவே வந்து பிறக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வருது. மானாக பிறந்த போது அவர் முந்தைய ஜென்மத்தினுடைய செயல்களை எல்லாம் ரீகலெக்ட் பண்ணி அதன் பிறகு ரொம்பவுமே மான் கூட்டத்தோட கூட இணையாம அந்த புலகாசிரம் பகுதியிலே வந்து அந்த மான் வந்து அதாவது இருந்து கொண்டிருந்தது. கடைசியில அந்த மானை உடலை அவர் நீத்த பொழுது மீண்டும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து நல்ல ஒரு குடும்பத்துல வந்து பிறக்கிறார். ஸோ அப்பதான் அவருடைய பூர்வ ஜென்ம கதை எல்லாமே வந்து இந்த இடத்துல எடுத்துரைக்கப்படுது. ஓகே. சத்ய அகவா ஏன குணக உச்சை ஏதஸ்மின் கிருதநிஜா விமானஸ்யாஹர் அஹஸ்தத் போக்ஷண பாவன லாலன பிரீணானுத்யா நேனாத்ம நியமஹ சஹ யமாஹ புருஷ் பரிஷார்த்தய ஏகைஷ கதிபஹே ஹானைர் கணேன வியுஜ்ஞ மானஸ கில சர்வ ஏவோதவசன். வரதமரர் வந்து இவ்வாறு படிப்படியாக மான்குட்டின் மீது கொஞ்சம் கொஞ்சமா எப்பவுமே பற்றுதல் இப்படிதான் வளரும். ஓகே, அது நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி இல்லையா. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த எக்ஸாம்பிள் நிறைய இடங்கள்ல நிறைய பேர் பேசுவாங்க. ஒரு ஒரு நண்பன் வந்து குடிக்காரனாக இருந்தால் இவனுமே வந்து ஒரு காலகட்டம் வரும்பொழுது குடிகாரனாக மாறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இல்லையா. அதுபோல அந்த அந்த அசோசியேஷன் என்ன பண்ணும், அவனை வந்து கீழான ஒரு இடத்துக்கு ஆரம்பத்துல அவன் குடிக்காத இருக்கலாம், ஆனால் இதை டேஸ்ட் பண்ண ஃப்ரீயா வந்து வரும்போது என்ன பண்ணுவாங்க, அதை வந்து ருச்சிதான் பார்ப்போமேன்னு நினைப்பாங்க. அதுதான் மனிதனுடைய மூளையும் கூட. ஆனா ஒரு வாட்டி ஃப்ரீயா கொடுத்தவன் வந்து அடுத்த முறை வந்து ஃப்ரீயா கொடுப்பாரான்றது நோ கேரண்டி. ஸோ அப்ப என்ன பண்ணுவோம், நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை போட்டு குடிக்கணும்ன்ற அந்த உந்துதல் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ மனசு அவ்வளவு அடங்காதது ஆக்சுவலி இல்லையா, ரொம்ப முக்கியம். மன்னர் என்ன பண்றார், அந்த குட்டி மீது இருந்தக்கூடிய அன்பு பற்றுடையானார். புல் பூண்டு முதல்களை போட்டு அதனை வளர்க்க, அதாவது கட் பண்ணி புல்லு கொடுத்து இல்லையா, அதோட அந்த பூனைக்குட்டியை வந்து வளர்க்க தொடங்கினார். புலி போன்ற கொடிய விலங்குகளுக்கு அதை பவனத்தோட காப்பாற்றினார். அது தன் மீது உரசும் பொழுது இல்லையா, அவர் யஜ்ஞங்கள் வளர்த்துட்டு இருந்த பொழுது இல்லையா, அந்த சமயத்துல வந்து அது உரசுமா. ஸோ அப்போ அதை வந்து தட்டி கொடுப்பார். அதனை கண்ணும் கருத்துமாக வளர்ப்பதில் கவனமுடன் முயற்சித்து வந்தார். ரொம்ப கேர்ஃபுல்லா, இல்லைன்னா எந்த விலங்குக்காவது அது பலியாக வேண்டியது. ஸோ அதனால அவர் என்ன பண்ணார், அந்த குட்டிமானை வந்து ரொம்ப அதாவது அக்கறையோட எடுத்து வளர்த்துன்னு வந்தார். இதனை அதாவது அன்பின் மிகுதியால் அவர் அதை முத்தமிடுவார். ஸோ அவருடைய செயல்கள் அந்த மானோடு இருக்கக்கூடியதை வந்து எடுத்து வச்சிருக்காங்க. ஆன்மீக வாழ்வின் முன்னேற்றத்திற்கான ஒழுங்குமுறை விதிகளை மறந்தார். ஸோ ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் அதெல்லாம் வந்து மறந்தார். படிப்படியாக அவர் முழுமுதற் கடவுள் வழிபடுவதையே கூட வந்து மறந்து விட்டார். ஸோ கடவுளை வணங்கு விடுவது கூட அவர் வந்து மிக முக்கியமானது. ஸோ அதையுமே அவர் வந்து மறந்து விடுகிறார். சில நாட்களில் அவர் தனது ஆன்மீக வளர்ச்சிக்கான அனைத்தையுமே வந்து மறந்து போனார். ஸோ போன ஸ்லோகத்திலேயே முந்த ஸ்லோகத்துல படிச்சோம் இல்லையா, அதாவது இந்த பக்தி தொண்டை எப்படி பண்றதுன்றதே கூட அவர் மறந்து போயாச்சு. ஸோ அந்த அளவுக்கு மானின் மீது அவர் வந்து பற்றுதலை வைத்திருந்தார் என்ற அர்த்தம். அதாவது நம்ம பௌதிகத்திலும் சரி ஆன்மீகத்திலும் சரி ஏதோ ஒன்றின் மீதுதான் நம்மளால பற்று வைக்க முடியும், இன்னொன்றின் மீது கண்டிப்பாக முடியாது. இன்னொன்றின் மீது நம்ம வந்து பற்றுதல் வச்சோம்னாக்கா அது என்ன ஆகும்னாக்கா, இதுவுமே நம்ம சரியா பெர்ஃபார்ம் பண்ண மாட்டோம், அதையுமே நம்ம கரெக்டா பெர்ஃபார்ம் பண்ண மாட்டோம். ஸோ அதனால பக்தியில முன்னேறும் பொழுது பக்திக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். உலகாய செயல்கள்ல வந்து நாம வந்து எவ்வளவு அதாவது நிமித்த மாத்திரம் செயல்படணுமோ அவ்வாறே நாம் வந்து செயல்படும். அப்படிப்பட்ட ஒரு மனதை மட்டும்தான் நாம் வந்து வளர்த்துக்கணும். மேலும் அதிகாலையில் எழுந்து நீராடி மங்கள ஆரத்தியில் தொடங்கி கலந்து கொண்டு இல்லையா, திருமூர்த்தங்களை வழிபட்டு இல்லையா, ஹரே கிருஷ்ணா அதாவது ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை ஓதி சிரவணம் பண்ணி இல்லையா, கீர்த்தனம் பண்ணி வேத இலக்கியங்களை கற்று ஆச்சாரிகள் மீது
ஸோ ஆச்சாரியர்கள் மீது ஆச்சாரியர்கள் மற்றும் ஆன்மீக குருக்கள் குறிப்பிடும் விதிமுறைகளை பின்பற்றி நடத்தல் வேண்டும். ஸோ ஒருத்தர் வந்து ஒரு அரசனாக இருந்து வந்தவர் இவர், குரு, சாது, சாஸ்திரா, இந்த 3 வந்து ஒருத்தர் வந்து தன்னுடைய வாழ்க்கையில வந்து பின்பற்றணும். ஸோ இங்கே பரத மகாராஜாவுக்கு யாரு இந்த இடத்துல வந்து ஆல்ரெடி அவருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து ரிஷபதேவர்கிட்ட இருந்து வந்தாச்சு. ஸோ குரு என்ற ஸ்தானத்திலிருந்து தன் அந்த இடத்திலிருந்து அதை பெற்றிருக்கிறார். ஸோ அதாவது அவர் செய்யக்கூடிய இந்த ஆஸ்டாரிட்டிஸ் வந்து அதாவது அவர் இந்த யக்னங்களை வளர்க்கிறார் இல்லையா, அதன் மீது இருந்த அந்த பற்றுதலை மாற்றி இப்பொழுது மான் மீது வந்து அதாவது அதன் மீது கொண்டு சென்று விட்டார். ஸோ அதை அப்போ அவர் தந்தை எடுத்துரைச்சதை வந்து அவர் வந்து கடைசி வரைக்குமே கடைபிடிக்கல. இம்முறையிலிருந்து நாம் மாறுபட்டால் நமது எவ்வளவு உயர்ந்த நிலையில் இருந்த போதிலும் வீழ்ச்சி அடைவோம் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நம்ம என்றைக்குமே இறை தொண்டை வந்து விடக்கூடாது. இறை தொண்டுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை நாம எப்பொழுதுமே எடுத்துட்டு போகணும். அதை என்றைக்குமே விட்டுவிடாது. எத்தனை பௌதிக செயல்கள் நமக்கு பொறுப்பா வந்தா கூட அதை வந்து நிமித்த மாத்திரம் செய்து அங்கங்க குடிச்சிட்டு, ஸோ நம்முடைய மெயின் கோல் எதுவோ அதற்கு நாம வந்து நம்முடைய செயல்களை வந்து பக்குவப்படுத்தணும். ஓகே, இல்லைன்னா ஜடபாரதர் என்ன ஆனாரோ அது மாதிரிதான் நம்மளும் ஆயிடும். யஜ்ஞ தான தப கர்ம நத்யாஜம் காரியம் ஏவ தத் யஜ்ஞோ தானம் தபஸ்சைவ பவனானி மனிஷினாம். ஸோ அதாவது யஜ்ஞம், தானம், தவம் இது எல்லாமே என்னைக்குமே வந்து நாம துறக்கக்கூடாது. இது எல்லாமே தூய்மை கொண்ட உத்தம ஆத்மாக்களுக்கு கூட இது வந்து மன மகிழ்ச்சியை கொடுக்குமா. அப்போ அவங்களுக்கே வந்து அந்த மகிழ்ச்சியை வந்து ஏற்படுத்தின இந்த பக்தி தொண்டு நம்மள எல்லாருக்கும் ஆகாதான் என்ன? கண்டிப்பா. ஸோ அதனால எப்பவே நாம டிஸ்ட்ராக்ஷன் இல்லையா, ஸோ இதை பார்க்கலாம் அதை பார்க்கலாம், ஃபோனை ப்ரௌஸ் பண்ணலாம் அப்படிலாம் நாம் பண்ணிருக்கோம். ஆனால் உண்மையிலே அதற்கு ஒதுக்கக்கூடிய நேரத்தை நாம பக்திக்கு ஒதுக்கினா நமக்கு வந்து மேன்மையான ஒரு நிலை ஏற்படும். ஸோ இங்கே பரத மகாராஜா தன்னுடைய உண்மையான நிலையை அடைவதற்கு சிறிது காலம் மட்டுமே இருந்தது. ஆனால் அனைத்தையுமே வந்து அவர் இழந்து விட்டார். துறவு நிலை மேற்கொண்ட போதிலும் ஒருவன் ஒழுங்குமுறை விதிகளை மட்டும் ஒரு நாளும் விட்டுவிடக்கூடாது. அதாவது 4 ரெகுலேஷன்ஸ் வந்து விடக்கூடாது, 16 மாலைகளையுமே அவன் வந்து மறக்கக்கூடாது. ஸோ இது நம்முடைய பிரம்ம கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயத்துல செய்யக்கூடிய செயல்கள். மேலும் அவன் திருமூர்த்தத்தினை நாளும் வழிபட்டு தனது வாழ்வினையும் காலத்தையும் கிருஷ்ணரின் தொண்டிற்கு ஈடுபடுத்த. அதனாலதான் நாம் எல்லாருமே காலையில மங்களாரத்தி பார்க்கிறோம் இல்லையே, இறைவனுடைய திருமேனியை பார்த்து அவர் அந்த சௌந்தரியத்தை நாம் ஆனந்தத்தோடு ஏற்றுக்கொண்டு ஸோ அந்த பக்தி தொண்டை வந்து அப்படியே எடுத்துட்டு போகணும். ஸோ ஆனா இவர் வந்து என்ன பண்ணார், அதையுமே மறந்து விடுகிறார். ஸோ திருமூர்த்தத்தை தரிசனம் பெறது அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ துறவரத்தினை கொண்டதினாலே அவர் மிகுந்த வளர்ச்சி பெற்று விட்டோம் என்று ஒருவன் கருதக்கூடாது இல்லையா. மெட்டீரியல் அண்ட் ஸ்பிரிச்சுவல் ரெண்டுமே வெவ்வேறு இது. ஸோ இவர் பரத மகாராஜா பண்ணிட்டு இருக்கிறத வந்து ஆன்மீகமான இல்லையா, ஆனா அவர் இன்டைரக்ட்லி அவருடைய கரண்ட் சுச்சுவேஷனை எப்படி மெயின்டைன் பண்ணார், அங்கேயுமே பௌதிகத்தை வந்து உயர்த்தி விட்டார். பௌதிகமும் ஆன்மீகமும் வந்து ஒரே சேர வந்து மேன்மையுற முடியாது. ஏதோ ஒண்ணுதான் வந்து மேன்மை உணர்ச்சி. ஸோ ஒன்றின் மீது நாம அவருக்கு வந்து தான் செய்யறது தப்பா ரைட்டாங்கிறத அவர் ஃபீல் பண்ணிருப்பாரு மாதாஜி. நம்ம பக்தியில இருந்து இதுல இருந்து கொஞ்சம் மாறுபடுறோம் அப்படிங்கறத ஆக்சுவலி அடுத்து வரக்கூடிய ஸ்லோகங்கள்ல வந்து சொல்லப்படுது, நம்ம அதை அப்ப பார்க்கலாம். ஓகே, ஸோ இப்போதைக்கு அவர் இஸ் அண்டர் தி ஸ்பெல் ஆஃப் வாட், ஒரு குறிப்பிட்ட குணத்துல வந்து அஜ்ஞானத்தினால அவர் வந்து தன்னுடைய செயல்களை வந்து செய்து கொண்டிருக்கிறார். ஓகே, அது மட்டும்தான். ஸோ மேலும் அவர் அந்த மானை தேடி ஒரு நாள் வந்து அந்த குட்டி மான் வந்து காணாம போயிடப்போ, ஸோ அந்த குட்டி மானுக்காக அவர் வந்து தேடும் பொழுது இல்லையா, அங்கே ஏதோ மலை உச்சியிலிருந்து வந்து அவர் தவறி விழுந்திருக்கிறார். அப்போ மரணிக்கும் பொழுது நாம் இல்லைன்னா எப்படி அந்த மான்குட்டியை யார் பார்த்துப்பாங்க அப்படின்னு நினைச்சுட்டே வந்து அவர் மரணித்ததால, ஸோ அந்த மானை எண்ணினால மானாகவே அவர் வந்து அவதரிக்கக்கூடிய காரணத்திற்கு தள்ளப்படுகிறார். ஓகே, ஸோ நீங்க இப்ப என்ன கேள்வி கேட்டீங்க மீன் ஒரு முறை சொல்லுங்க மாதாஜி. ஐ எம் நாட் ஏபிள் டு அண்டர்ஸ்டாண்ட். பத்மா மாதாஜி
பௌதீகத்துக்கு மாத்திட்டு இருக்கோம். ஈவன் பக்தி தொண்டை கூட நம்ம மறந்துட்டோங்கிறத அவரு ஃபீல் பண்ணாரா மாதாஜி. நம்ம தவறான வழியில கொஞ்சம் போயிட்டு இருக்கோம், தவறுன்னு இல்ல, கொஞ்சம் மாறிட்டோங்கிறத அவர் ஃபீல் பண்ணிருப்பாரா மாதாஜி. ஏன்னா அவர் வந்து மாதாஜி இப்ப நாம ஃபீல் பண்ணலையா? நம்ம ஏதாவது ஒண்ணு சின்ன தவறு செஞ்சுட்டா கூட நம்ம எவ்வளவு ஃபீல் பண்றோம் இல்லையா? சோ அவர் என்ன பண்ணார், சுத்தமாவே பகவானை சேவிக்கக்கூடிய நிலையிலிருந்து ஒதுங்கி விட்டார். அவரு தூய பக்தர் வேற மாதாஜி இதுல. தூய பக்தர் தான், ஆனா ஆஸ்டாரிட்டிஸ் செய்தது. அதனால தூய பக்தரா இருந்ததுனால தான் அவருக்கு மீண்டும் ஒரு பிறவி கொடுக்கப்பட்டது இல்லையா? அவருக்கு அந்த நினைவுகளும் கொடுக்கப்பட்டது பகவானால. சர்வஸ்டேஜாகம் ரீசன்னிவிஷ்டம் மத்த ஸ்மிருதி ஞானம் அபோகனம் ச மறதியும் அதாவது நினைவுமே வந்து பகவானால தான் வந்து வழங்கப்படுகிறது. அவரோட பாசம் வந்து அந்த இதுகிட்ட போயிடுச்சு, மான் கிட்ட போயிடுச்சு, கடவுள்கிட்ட இல்ல. அதனாலதான் அந்த மாதிரி தவறிட்டாரு. எக்ஸாக்ட்லி ஒரு மனுஷனால எல்லா இடத்துலயும் பாசமா இருக்க முடியாது, ஒரு இடத்துலதான் பண்ண முடியும். அந்த அளவு வந்து அந்த பக்தி தொண்டு செஞ்சுக்கிட்டே இருக்கோம். அவர் வந்து எத்தனையோ வருஷங்களா செஞ்சிருப்பாரு. அது சட்டுன்னு அந்த அளவுக்கு மாறுற அளவுக்கு அவர் வந்து வைராக்கியமா இல்லையா மாதாஜி அந்த பக்தி தொண்டு? எஸ், யூ ஆர் 100%. வைராக்கியம் வந்து டங் கண்ட்ரோல், அந்த வைராக்கியம் எடுத்துக்கலாம். இது இருக்கு, இது சாப்பிடவே கூடாதுன்னா நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் இல்லையா? அது போல ஒவ்வொரு புலனுமே வந்து அதுலயுமே இந்த சூக்ஷ்மமா இருக்கக்கூடிய மனசு அது மொத்தமே மேலேருந்து நம்மளை வந்து கீழே கொண்டு வந்து விட்டுடும் இல்லையா? ஸோ டவுன் கிரடேஷன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாயாதேவி வந்து கண்டிப்பா செயல்படுவாங்க. ஸோ அதனால இங்கே துறவு நெறி மற்றும் தவத்திற்கான ஒழுங்குமுறை விதிகளை தொடர்ந்து பின்பற்ற வேண்டும். ஏன்னா அவர் பண்ணியிருந்தது அந்த துறவு வாழ்க்கை மற்றும் யக்னங்களை வந்து வளர்த்துட்டு இருந்தார். இது எல்லாமே இறைவனுக்கு ஆற்றக்கூடிய கடமையாக அவர் செய்து கொண்டிருந்தார். இவை விட்டுவிட கூடியனும் அல்ல, அதை விட முடியாது. துறவரத்தினை மேற்கொண்டதினாலே மிகுந்த வளர்ச்சி பெற்றுவிட்டோம் என்று ஒருவன் கற்பனை கொள்ளக்கூடாது. ஓகே, ஒருத்தர் வந்து டெய்லி உட்காந்து நம்மளோட சேனல் பண்ணியிருப்பாங்க, அவங்க படிப்படியா முன்னேறி வேற ஏதோ ஒரு செயல்ல வந்து உயர்வான ஒரு ஸ்தானத்துல இருந்தாலும் ஆன்மீகத்தின் தான் என்ன அடைந்தோமோ அதை அப்படியே வந்து கண்டினியூ பண்ணணும், அதை வந்து விட்டுறக்கூடாது. ஓகே, ஸோ அதனாலதான் அவருக்கு என்னாச்சு, அடுத்த பிறவி வந்து ஜடபாரதராக அவதரிக்கக்கூடிய நிலை, மானாக அவதரித்து அதன் பிறகு மானின் உடலிலிருந்து மீண்டும் வந்து ஜடபாரதராக வந்து அவதரித்தார். இங்கே அவர் எதுவும் பாவங்கள் செய்யவில்லை, ஓகே, ஆனால் புண்ணியங்கள் செய்திருக்கார். அவர் புண்ணியத்திற்காக செய்யவில்லை, கருணை கொண்டு செய்திருக்கார், எந்த எதிர்பார்ப்பும் என்று. ஸோ அது ரொம்ப முக்கியம். துறவரத்தினை மேற்கொண்டதினாலே மிகுந்த வளர்ச்சி பெற்றுவிட்டோம் என்று ஒருவன் சொல்லவே கூடாது. பிகாஸ் நான் வந்து நிறைய வாட்டி படிச்சுட்டேன், நிறைய வாட்டி வந்து எனக்கு புரியும், நிறைய வாட்டி கிளாஸ் அட்டன் பண்ணேன்னு நினைச்சிட்டு நாம நம்முடைய வாழ்க்கையில பக்குவத்தை ஏற்படுத்தும் பொழுது நான் முழுமை அடைந்து விட்டேன் என்ற பிரகடனம் என்றைக்குமே செய்யக்கூடாது. அடுத்தவங்க தான் சொல்லணும் நம்ம கிட்ட என்ன மாற்றம் இருக்குன்ற இல்லையா? ஸோ அந்த மாதிரி நம்ம துறவு நெறி என்பது அந்த அதாவது ஒன்று ஞானம், இன்னொன்று வந்து வைராக்கியம். இந்த ரெண்டுத்தையுமே வந்து பக்கபலமா வச்சுக்கணும். அதுதான் துறவு நெறிக்கு மெயினா இருக்கக்கூடிய கிரேடியன்ட். ஸோ அப்ப என்னன்னாக்கா அந்த வைராக்கியம் இல்லாத பட்சத்துல நாம வந்து தவறி விழுவோம். ஸோ அதுதான் நடந்திருக்கு பரத மகாராஜா. பரத மகா மன்னரின் செயல்கள் ஆன்மீக வளர்ச்சிக்காக ஒருவன் எச்சரிக்கையுடன் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். எஸ், நாம் எப்படி இருக்கக்கூடாது அண்ட் எப்படி இருக்கணும்ன்றது அவருடைய வாழ்க்கை சரிதத்திலிருந்து நாம புரிஞ்சுக்க முடியும். அஹோபதாயம் ஹரின குண கிருபண ஈஸ்வர ரத சரண பரிப்ரமண ரயேன விஸ்வகண சுஹ்ருத் பந்துப்ய பரிவர்ஜித சரணம் ச மோபசாதிதோ மாம் ஏவ மாதா பிதௌர் பிராதுர் ஞாதீம் பௌதிகாம் சைவோபேயாய நாண்யம் கஞ்சன வேதமய்ய அதிவிதரஸ் தாத ஏவ மயா மத் பராயணஸ்ய போஷண பாலன பரிணன லாவண்யம் அனுஷ்யூயான நுனுஷ்யேதேயம் சரண்யோ பேக்ஷா தோக்ஷ விதுக்ஷா. ஓகே, ஸோ இதுல இந்த வார்த்தைகள் தேக்ஷா விதிக்ஷா
இப்போ பரத மன்னர் சொல்றார், சிந்திக்க தொடங்குகிறார். அந்தோ ஒருவர் துணையும் இல்லாத இந்த இளம்மான் எப்படியெல்லாம் அவருடைய கருணை செலுத்துகிறார் என்பதை இந்த இடத்துல பார்க்கணும் நம்ம. இம்மெல்லாம் மான்குட்டி முழுமுதற் கடவுளின் கடவுளின் தூதனாக காலத்தின் வேகத்தில் இந்த உற்றார் உறவினரை இழந்து இப்பொழுது என்னிடம் தஞ்சம் புரிந்திருக்கிறது இந்த மான்குட்டி இல்லையா? சோ அதாவது இந்த வேகத்தால் கடவுளின் தூதனாக காலத்தின் வேகத்தால், ஸோ பிகாஸ் ஆஃப் டைம் இன்னவேட்டபிள் இல்லையா? காலத்தை நம்ம தவிர்க்கவே முடியாது. காலம் எப்பொழுதுமே செயல்பட்டு கொண்டுதான் இருக்கும். ஸோ அதன் உற்றார் உணவினர்களை இழந்த போது தன்னிடம் எதுவும் தன்னிடம் தஞ்சம் புகுந்திருக்கின்றது அப்படின்னு நினைக்கிறார். யாரு? பரத மகாராஜா. யாரும் இல்ல, அதுதான் என்கிட்ட தஞ்சமா இருக்கு. என்னை தவிர இதற்கு வேறு எவரும் இல்லை. ஆனா உண்மையிலே பகவான் இருக்கார். எல்லா ஜீவராசிகளுக்கும் அவரை மாதிரி தற்பாதுகாப்பு கொடுக்க வல்லவர் எதுவுமே கிடையாது. ஆனால் இங்கே ஃபால்ஸ் ஈகோ இல்லையா? நான் அப்படிங்கிறது அந்த இடத்துல பரத மகாராஜுக்கு வந்திருக்கு. நான் தான் இந்த அதாவது மானை வளர்க்கிறேன், அதுக்கு தேவையானதெல்லாம் நான் செய்யறேன் அப்படிங்கிற அந்த ஈகோ என்னக்கூடிய அந்த தன்மை அவருடைய குவாலிட்டிஸ்ல கண்டிப்பா வெளியே. ஸோ நானே இதற்கு தாயும் தந்தனும் சகோதரரும் நண்பனாக இருக்கிறேன். நாம் எப்பவுமே 12 இருக்க முடியுமா? நித்தியமான ஒரு தாய் தந்தை யாரு? பகவான் தான். ஸோ அதனால அந்த ஒரு கான்செப்ட் பௌதிக தளத்துல இருந்து நோக்கக்கூடியது. ஆன்மீக தளத்துல இருக்கும்போது வி ஆர் நோவே இல்லையா? நானே இதனை வளர்த்து புறந்து ஆதரவளித்து மகிழ்வித்தல் வேண்டும். ஸோ அதை நல்ல ஒரு சின்ன குட்டி மாதிரி அவர் வளர்க்கணும்னு நினைக்கிறார். இது என்னை அடைக்கலம் புகுந்த போது அதனை நான் எவ்வாறு மறுதளிக்க முடியும்? எவ்வளவு ஜஸ்டிஃபிகேஷன் பண்றாரு பாருங்க. அவருடைய இன்டெலிஜென்ஸ் லெவல், மனசு எல்லாமே அந்த அர்ச்ச விக்கிரகத்துக்கான பக்தி தொண்டு இல்லையா? ஆனா இந்த இதுல பார்க்கும்பொழுது இந்த அதாவது இந்த மானனுடைய இதெல்லாமே படிக்கும்போது அதற்கான ஜீவனம் எப்படி இதெல்லாம் அவர் தெரிஞ்சுக்கும் பொழுது அவ்வாறே அதை ரட்சித்தார் இல்லையா? இம்மான் எனது ஆன்மீக வாழ்விற்கு இடையூறு விளைவித்த போதிலும் இல்லையா? கண்டிப்பா அப்படின்னா அவர் உணர்ந்திருக்கார். நமக்கு தண்டனை என்பது கண்டிப்பாக உண்டு. ஸோ இருந்தாலும் அவர் இந்த இடத்துல அப்படின்னா என்ன தண்டனை? இந்த இடத்துல பகவான் மறைக்கப்பட்டு விடுகிறார், அவ்வளவுதான். அதுதான் தண்டனை. ஸோ பிராக்டிஸ் இல்லாம கண்டிப்பா எதையுமே அதாவது செய்ய முடியாது. ஆனா அந்த பிராக்டிஸ் விட்டு போச்சுன்னா நம்ம மீண்டும் ஏதோ புதுசா ஸ்டார்ட் பண்ணக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டு விடுவோம். ஸோ அதனால எப்பவுமே நாம யாரிடத்தில் வேண்டுமென்றாலும் கருணை கொள்ளலாம், அதுக்கு பேதபாவம் இல்லை. நாட் அட் த காஸ்ட் ஆஃப் செல்ஃப் இல்லையா? இந்த நம்முடைய அதாவது நம்முடைய இது எல்லோருக்கும் நன்மை வழங்கக்கூடியதாக இருக்கணும், அத்தகைய கருத்து இருக்கணும். ஒரு சார்பாருக்கு மட்டுமே இது நன்மை பயக்க வல்லதாக இருக்கக்கூடாது. மேலும் தஞ்சம் என்று வந்த ஒன்றை தள்ளிவிடக் கூடாது என்பதை நான் உணர்கின்றேன். இது மிகப்பெரிய தவறாகும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறார். ஒருவன் ஆன்மீக அல்லது கிருஷ்ணனில் வளர்ச்சி பெறும் பொழுது அவன் இயற்கையிலே உலகில் கடந்து துன்பத்தில் உழலும் உயிர்கள் மீது கருணை உடையவனாகிறான். கண்டிப்பா இல்லையா? இது வேறு கிளாஸஸ்ல எல்லாம் கூட நம்ம இதனுடைய முக்கியத்துவத்தை பத்தி சொல்றாங்க. ஆனா உண்மையிலே ஒரு ஜீவன் இட்ஸ் லைக் ஓர் உயிரிலிருந்து இன்னொரு உயிருக்கு அவன் மாற்றம் பெறுகிறான். ஆனா இந்த இடத்துல இவர் என்ன பண்றார்? இயற்கையிலேயே அவர் பொதுமக்களின் துன்பத்தை மட்டுமே எண்ணி பார்க்கிறார். ஹையர் குவாலிட்டிஸ். ஓகே, பரத மகாராஜாக்கு உயர்வான குவாலிட்டிஸ் எல்லாமே உண்டு. அதுல ஒண்ணுதான் கருணை. அது ஓவர் கருணையா காட்டிட்டார் அவர் ஓகே. அதனால என்னாச்சு? அவர் வீழ்ச்சி அடைகிறார். ஆக்சுவலி ஆயினும் ஒருவன் வீழ்ச்சியுற்ற ஆத்மாக்களின் உலக துன்பங்களை அறியாது உடல் நலத்திற்காக வரத மன்னனை போல் இரக்கம் கொள்வான் என்றால் அக்கருணை அவன் அல்லது அது இரக்கம் தனது வீழ்ச்சிக்கு காரணமாகிவிடும் இல்லையா? ஸோ அவருடைய ஆக்ஷன்ஸ் எல்லாமே ஒரு சாதாரண ஒரு மனிதர் என்ன செயல்படுவாரோ அதுல அந்த ஒரு பக்தியில தான் அவர் எடுத்துட்டு போறார். அந்த பக்தின்றத விட அதெல்லாம் பாதியிலே விட்டாச்சார் செய்துன்றது எல்லாமே இல்லையா? அதனால வெறுமனையே மான்குட்டியை மட்டுமே அவர் பார்த்துட்டு இருந்தார்.
ஒருவன் வீழ்ச்சியுற்ற துன்புறும் மனித இனத்தின் மீது இரக்கம் உடையவனாக இருப்பான் என்றால் அவன் மக்களை பௌதிக உணர்விலிருந்து ஆன்மீக உணர்வுக்கு உயர்த்த செய்ய முயற்சி செய்தல் வேண்டும். இதுதான் உண்மையான கண்ட்ரிபியூஷன் இல்லையா? ஸோ நாம தொண்டு பண்ணணும்னா இறைவன் தொண்டுல நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ நம்ம புனித ஸ்தலங்களுக்கு போறது இல்லையா, அடுத்து மனதை பக்குவப்படுத்துறது, புத்தியை பக்குவப்படுத்துறது, செயல்களை பக்குவப்படுத்துறது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லை என்றால் நம்முடைய வீழ்ச்சிக்கு அதுவே காரணமாகிவிடும். மேலும் மானை பொறுத்த மட்டில் பரத மன்னர் மிகவும் இரக்கமுடையவராக இருந்தார். கம்பேஷனால அவர் இஸ் பீன் அப்சர்வ் இல்லையா? ஸோ அதாவது அந்த இரக்க குணத்திலே அவர் ஆழ்ந்து விடுகிறார். ஆயினும் ஒரு மானை ஆன்மீக நிலைக்கு உயர்த்துவது கடினம் என்பது அவர் மறந்து விட்டார். ஏனெனில் மான் ஒரு சாதாரண விலங்குதான். அதாவது சாதாரண விலங்குதான். ஓர் விலங்கினை பாதுகாப்பிற்காக தனது ஒழுங்குமுறை விதிகள் அனைத்தையும் தியாகம் செய்து பரத மன்னரை பெரும் ஆபத்திற்கு உள்ளாக்கியது. கண்டிப்பா இல்லையா? ஸோ நாம ஒரு புறம் நம்முடைய தவ வாழ்க்கை நம்ம என்ன செய்துட்டு இருந்தோமோ அதை கண்டினியூஸா பண்ணணும். இன்னொரு புறம் நம்ம அடுத்தவங்களுக்கு கொடுத்த ரட்சணை அதை செவனே செய்து முடிக்கக்கூடிய அத்தகைய நிலையில் செல்லணும். ஆனா ரெண்டுத்தையுமே நாம எடுத்துட்டு போக முடியாது. பௌதிகத்தையும் ஒரு பக்கம் ஏற்ற முடியாது, ஆன்மீகத்தையும் ஏற்ற முடியாது. அதனால பௌதிகத்தை எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செயல்படக்கூடிய அத்தகைய செயல்கள் இல்லையா, அதுல நாம் ஈடுபடணும். ஆனா சரி, ஆன்மீகத்துல நம்ம முயற்சி செய்யறதுக்கு இந்த பௌதிக செயல்களை பக்குவப்படுத்தணும். வெறும் நிமித்த மாத்திரம் கடமைக்காக ஆற்றுகின்றோம் என்று. ஆனா அதே ஆன்மீக செயல்களை ஆன்மீக உணர்வு கொண்டு உணர்ந்தறிந்து ஆற்ற வேண்டும். இதுதான் ஒரு ஜீவன் செய்ய வேண்டியது. இந்த இடத்துல இவர் ஆன்மீக வளர்ச்சியுமே துண்டித்து விட்டார். பௌதிகத்துல என்ன பண்றார் ஆக்சுவலி? ஸோ அந்த மான் மீது பற்றுதலை வளர்த்து கொள்கிறார். ஸோ உண்மையிலேயே பற்றுதலை வளர்க்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோமா நாம் எல்லாருமே? வி டோன்ட் ஹேவ் பவர் ஆக்சுவலி. ஆனா அந்த அந்த நிலையில நாம கண்டிப்பா கிடையாது. ஏன்னா போக போக இன்னும் மோசமான ஒரு நிலையை தான் பார்க்க முடியும். அட்லீஸ்ட் இப்பவே நாம விழித்திட வேண்டும். அவ்வளவுதான். எழுந்து நம்முடைய நாம ஜபங்களை கண்டிப்பா செய்யணும். எம்ஹி நாவெதியந்தி ஏதே புருஷர்ஷப. உடலை பெற்றவுடன் பொறுப்பதை தவிர வேறு அதான் நாம் ஒவ்வொருவரும் ஒன்றும் செய்து விட முடியாது. அதாவது இந்த உடலை பொறுத்தவரை நாம் ஒவ்வொருவருக்கும் ஒன்றும் செய்து விட முடியாது. நாம் எதுவுமே செய்ய முடியாது. நாம் ஒழுங்குமுறை விதிகளை கவனவுடன் பின்பற்றினோம் என்றால் அவர்கள் அடுத்தவர்கள் உபாதையில் இருக்கும் பொழுது நாம் செய்யக்கூடியது என்னதுன்னு ஆக்சுவலி ஒருவனை, அதாவது கிருஷ்ணரின் கருணையுன்னால் ஒருவனை நாம் ஆன்மீக உணர்வுக்கு உயர்த்த பிரார்த்திக்க முடியும். இறைவனுடைய கிருபையால் அந்த பிரார்த்தனை கண்டிப்பா பலி. ஸோ இறைவனுடைய கிருபையை பெறுவார்கள். ஆனால் எப்பொழுது நாம நம்முடைய ஆன்மீகத்தை மறந்து விடுகிறோமோ அப்போ ஆட்டோமேட்டிக்கலி நாம எங்கே தொடங்கினோமோ அந்த இடத்துலயே அது கண்டிப்பாக நிலை பெற்றுவிடும். அதனால முழுமையடையாத யோகியாக நாம் என்ன பண்ணணும்? மீண்டும் இந்த இடத்துல பிறக்க வேண்டியது. ஸோ ஒருவனை நாம் ஆன்மீக உணர்வுக்கு உயர்வு பெற செய்யலாம். இதுதான் நம்ம செய்ய வேண்டிய டாஸ்கே. ப்ரீச்சிங்ல நாம் என்ன பண்ணணும்னா அடுத்தவங்களை ஆன்மீகத்துல முன்னேற்ற பாதையை எடுத்துட்டு போகக்கூடிய அந்த நிலைக்கு அவங்களுக்கு வழி நடத்தணும். அது ரொம்ப முக்கியம். நமது ஆன்மீக நடவடிக்கைகளை விட்டு பிறரின் உடல் நலத்தில் கவனம் கொள்ளும் பொழுது அது நாம் பயங்கரமான ஆபத்தில் இருக்கிறோம், விழுந்து விடுவோம் என்று சொல்லப்படுகிறது. இதை விட்டுட்டு இதை மட்டுமே பார்த்தோம்னா கண்டிப்பா விழுந்துருவோம். அதாவது ஆன்மீகத்தை விட்டுட்டு பௌதிகத்தை மட்டுமே நம்ம பார்த்தோம்னா பௌதிகவாதியா மாறிடும். ஆனா இந்த பௌதிகத்தை நம்ம பக்குவமா செயல்பட்டோம்னா அது எதனால் கிடைக்கும்னா ஆன்மீகத்தில் நாம் ஆற்றக்கூடிய செயல்களால் கிடைக்கும். ஸோ நாம் அவ்வாறே செயல்பட வேண்டும். இல்லை என்றால் அதாவது வரத மகாராஜா தவறி விழுந்த கதை நாம் கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். நமது ஆன்மீக நடவடிக்கைகளை விட்டுவிட்டு பிறரின் உடல் நலத்தில் கவனம் செலுத்தும் பொழுது நமது பயங்கரமான ஆபத்தில் வீழ்ந்து விடுவோம் இல்லையா? இதுக்கு ஒரு ஸ்லோகம் இருக்கு, ஞாபகம். நேகா விக்ரமுனா சோஸ்தி. சொல்லுங்க யாராவது. டெய்லி படிக்கிறீங்க, இவ்வளவு நேரத்துக்கு உங்களுக்கு மனப்பாடம் ஆயிருக்கும். நேஹா விக்ரம நாசோஸ்திரி பிரத்யவாயோ ந வித்யதே சொல்பம் அப்யஸ்ய தர்மஸ்ய த்ராயதே மகதோ பயாத். இல்லையா?
சொல்பம் அபியச இல்லையா, கொஞ்சம் முயற்சி, சிறிது முயற்சி செய்யறதாலும் அதையும் நாம் எப்படி செய்யணும், கவனம் கொண்டு செய்யணும் இல்லையா, போக்கஸ்டா. பக்தி தொண்டு நம்ம எல்லாருமே பண்றோம், ஆனா அந்த பக்தி தொண்டு நமக்கு உள் அன்போட, அதாவது மனசு பூர்த்தியா வந்து நாம நிலை பெற்று ஆற்ற வேண்டும். அதுதான் எப்பவுமே போக்கஸ்டா பண்ணணும். கொஞ்சம் டீவியேஷன் ஆனா கூட நாம வந்து தவறி விழுந்துருவோம். அதனால நிதானமா ப்ரோக்ரஸிவா படிப்படியா வந்து நாம நம்முடைய பக்தியை வந்து நாம வளர்த்துட்டு போகணும். அப்ப என்ன ஆகும்னா ஸ்திரத்தன்மை வந்து ஏற்படும். சோ அப்ப நாம தவறி விழுவதற்கான வாய்ப்பு என்பது கிடைக்காது. அப்ப கருணை உள்ளமே நாம் இல்லாம போயிடுவோமா அப்படின்ற ஒரு உணர்வு நமக்கு வரும். ஆனா அதையுமே நாம வந்து பக்குவப்படுத்துறோம். கருணை எப்படிப்பட்ட விஷயங்களை கருணை கொள்ளணும் இல்லையா, கருணை வந்து ஒருத்தவருக்கு உதவுவதற்காக கருணை கொள்ளும் பொழுது அந்த உதவியே நமக்கு வந்து பாரமாக மாற்றிக் கொள்ளக்கூடாது. ஓகே, சோ அவர்களுக்கு என்ன உதவி செய்தோமோ தட் இஸ் ஃபைன். இப்ப இந்த பரத மகாராஜா விஷயத்துல மானை வந்து அவர் வந்து அவருடைய கருணை கொண்டு வந்து அந்த மானை காப்பாற்றினார். ஆனால் பின்னாடி அவர் என்ன செய்திருக்கலாம், உங்களுடைய வியூஸ் என்ன செய்திருக்கலாம்? அவர் ஆஸ்திரத்தை தொடர்ந்து இருக்கலாம். புரியல. அவர் அந்த மானை வந்து அவருடைய சொந்தக்காரங்கள்ட்ட கொடுத்துட்டு இவர் வந்து நிம்மதியா இருந்திருக்கலாம். யாருன்னே தெரியாதே, என்ன காரணத்துக்காக இங்க வந்தாரோ அது தொடர்ந்து செஞ்சிருக்கலாம். ஆன்மீகம் ஆக்சுவலி அவர் வனவாசியாக இருக்கிறதுனால அவருக்கு மான்கள் இருக்கக்கூடிய கூட்டத்துல எடுத்துட்டு போய் விட்டு இருக்கலாம் இல்லையா. இப்போ அந்த மான் கூட்டத்தோட அந்த மான் வந்து வளர்ந்திருக்கும் இல்லையா. சோ அதுதான் எப்பவுமே இந்த இன்டெலிஜென்ஸ் வந்து இன்டெலிஜென்ஸ் அண்ட் கம்பேஷன் இது எப்பவுமே வந்து கான்ட்ரடிக்டரியா நம்ம பார்க்கலாம். அதுவுமே தூய பக்தர்கள்கிட்ட தான் நிறையவே பார்க்க முடியும். ஏன்னா ஓவர் கம்பேஷன் இல்லையா, ஓவர் கம்பேஷன்னால என்ன ஆவாங்க, அவங்களே வந்து மாட்டிப்பாங்க இல்லையா. அதிகமான கருணையை காட்டி இப்போ அதை வந்து தன் தலைமையில வச்சிருந்தார் இல்லையா. அந்த மானை வந்து ப்ரிஃபரன்ஸை எதுக்கு கொடுத்தார், நம்ம எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், இறை தொண்டுக்கு தான் முதன்மை ஸ்தானம் எல்லாருக்குமே, இது காமன் ரூல். ஆனா அதை விட்டுட்டு அவர் என்ன பண்ணார், மானுடைய பாதுகாப்புக்கு, மானை வளர்க்கறதுக்கான முயற்சி இல்லையா, இது எல்லாமே அவர் வந்து செய்யறார். இதை தவிர பக்தி தொண்டை தவிர எல்லாமே பண்றாரு. அஜாமிலன் கதை மாதிரி இருக்கு. அஜாமிலன் அப்படித்தானே விழுந்துட்டாரு. அஜாமிலன் வந்து இஸ் நாட் பரத மகாராஜாவுடைய பொசிஷன்ல கிடையாது. அவன் வந்து ஒரு இதுல இருந்தார். அது வந்து எக்ஸ்பெக்டட் பிஹேவியர். அதுவும் வந்து பௌதீக குணத்தால் ஆட்கொள்ளப்பட்டு இழிவான நிலைக்கு சென்று விட்டான். ஓகே, இவனை வந்து நம்ம பரத மகாராஜா லெவலுக்கு எடுத்துட்டு வரவே முடியாது. ஏன்னா இவர் தன்னுடைய தந்தையான ரிஷபதேவர், சோ எப்படி பிரம்மா வந்து நாரத மகரிஷிக்கு வந்து உபதேசங்கள் செய்தாரோ இல்லையா, அப்ப நாரத மகரிஷிக்கு குரு யாரு, பிரம்மா ஆயிடுறார் இல்லையா. அது போல பரத மகாராஜாவுக்கு குரு யார், ஆக்சுவலி ரிஷபதேவர். அப்பா, அவருடைய சொந்த அப்பாவே குருவாக இருந்து எல்லாத்தையுமே சொன்னார். யாரிடத்துல இருந்து நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எடுக்கிறோமோ அவங்கதான் குரு. ஓகே, அதை நாம வந்து பரிபாலிக்கிறோம். சோ எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸுமே ஆல்ரெடி கொடுத்துருக்காரு இல்லையா, நீ எப்படி பண்ணணும் எல்லாமே. பக்தி கருணை இறக்கங்கிறது பக்தனுடைய குணம்தான் மாதாஜி. அர்ஜுனன் பௌதிகத்துல வந்து இறக்க காட்டாப்புல இவர் இரக்கம் வந்து எங்கே காட்டணும்ன்றத வந்து காட்டணும், எப்படி காட்டணும், இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். இரக்கம் காட்டாம இருக்கக்கூடாது, இரக்கம் காட்ட வேண்டும். ஆனால் அட் த காஸ்ட் ஆஃப் நம்முடைய அதாவது பக்தியினுடைய பாதைக்கு வந்து நம்ம உயிரை வேணாலும் நம்ம கொடுக்கலாம், ஆனா நம்முடைய பக்தி பாதைக்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய செயல்ல வந்து நம்ம கண்டிப்பா இரக்கம் காட்டவே கூடாது. ஓகே, தட் இஸ் த லெசன்ஸ் லேர்ன் ஃப்ரம் த பரத மகாராஜாவுடைய செயல்கள் இருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டியது, கத்துக்க வேண்டிய பிறந்துட்டு தானே வனவாசம் வந்தாரு, சன்னியாசம் மேற்கொண்டார் மாதாஜி. அத மறந்துட்டேன், கடமையை வித்தியாசம் இல்ல, வனப்பிரஸ்த நிலையில வந்து செயல்பட்டு. அப்படி தனது ஆன்மீக நடவடிக்கைகளை விட்டு விட்டு பிறரின் உடல் நலத்தின் கவனம் கொள்ளும் பொழுது நாம் பயங்கரமான ஆபத்தில் விழுந்து விடுவோம். அந்த வரிய
நல்லா அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கணும் இல்லையா? அவங்களை எப்படி ஆன்மீகத்துக்கு கொண்டு வரணும்னு நம்ம அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். அதுக்காக கரெக்ட். பிசிக்கலா ஆனா மானுக்கு வந்து அவர் என்ன சொல்லி கொடுக்க முடியும் இல்லையா? மானுக்கு மான என்ன வந்து சொல்லி ஒரு இடத்துல அவர் என்ன பண்ணலாம், அதுக்கு ஒரு அந்த அப்படியே அவரே ஷெல்டர் அதை வளர்க்கணும்னா கூட அதுக்கு தேவையான உணவை கொடுத்துட்டு அது பாட்டுக்கு இருக்கட்டும், பத்திரமா ஒரு இடத்துல கட்டி போட்டோ ஏதோ வச்சுட்டு இவருடைய வேலைகளை இவர் செய்துக்கும் இல்லையா? கண்டினியூ பண்ணிட்டு ஆனா அதை விட்டுட்டார் அவர் வந்து இல்லையா? சோ அது மாதாஜி ஒரு அதான் அறியாமையினால ஒன் ஆஃப் த கருணை தானே மாதாஜி, இது கடவுள் வந்து மாதாஜி, இதுவும் பகவானுடைய திட்டம் தான் மாதாஜி. மாயை திட்டப்படுத்திட்டாரு. அந்த மானுக்கு யாருமே இல்ல, அவங்கள வந்து அடைக்கலம் பண்ணி ஒருத்தர் பேசணும். ஓகே, அதாவது பகவானுடைய திட்டம் தான். இன்னொரு இதுல வந்து மட்டும் சமதர்ஷனகன் சொல்றாங்களே, அப்போ மிருகமா இருந்தாலும் எதா இருந்தாலும் சமமா நோக்கணும், கருணை உள்ள இருக்கணும் அப்படின்னு கருணை உள்ள இருக்கணும்னா அதை கொல்லக்கூடாதுன்றதுக்காக சொல்றது. ஓகே, தட் இஸ் த மீனிங் இல்லையா? நாம இப்ப விலங்கெல்லாம் அடிச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்களா, அதுக்குள்ள ஜீவன் இருக்குன்னு அவங்களுக்கு வந்து தெரிஞ்சும் கூட அந்த ஜீவனுடைய முக்கியத்துவத்தை பத்தி அந்த ஜீவனும் நாம்பளும் ஒண்ணுதான்றது வந்து என்னைக்காவது புரிஞ்சிருக்கா? அப்படி இருந்தா அந்த கசாப்பு கடையில இருக்கக்கூடியவன் வந்து டக்குன்னு வெட்டி போடுறான் இல்லையா, அந்த செயல் அவன் செய்வானா? ஓகே, ஸோ அந்த விஷயத்துக்காக நீங்க எந்த இடத்துல எந்த அப்ளிகேஷனுக்காக சொன்னாங்கன்றத நம்ம பார்க்கணும் இல்லையா? நீங்க சொல்றது வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவி அஸ்தினி இல்லையா? சமதர்ஷினக சுனிச்சைவ சபாகேஷ பண்டிதா சமதர்ஷினக அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அது எதற்காக சொல்லப்பட்டதுன்னாக்கா, எல்லோரையுமே ஒன்று போல பார்க்கக்கூடிய அந்த பக்குவத்தை கொண்டு வரணும். எல்லா ஜீவன்களும் எல்லா ஆத்மாக்களும் ஒன்றுதான் அப்படிங்கறத வந்து தெரிஞ்சுக்கணும். வெவ்வேறு உடல்களை தான் அது தரிச்சிருக்க தவிர ஜீவன் ஒன்றுதான். அப்படின்னா நம்ம உடல்ல இருக்கக்கூடிய அந்த ஜீவனுடைய அதுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே மாதிரிதான் அடுத்த ஜீவனுடைய அடுத்த உடல்ல இருக்கக்கூடிய ஜீவனுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். அதாவது அது வேறு உடலை ஏற்றிருக்கலாம், ஒரு நாயா இருக்கலாம், எதுவானா இருக்கலாம், எறும்பா இருக்கலாம், எல்லாத்துலயுமே வந்து ஆத்மா என்பது உண்டு. சோ அந்த ஜீவனை கொள்வதற்கு நமக்கு எந்த உரிமையுமே இல்லை. அதுவும் இவ்வளவு தூரம் வளர்ந்துருத்து, இவ்வளவு தூரம் வளர்ந்து அதை வெட்டி சாப்பிடுறாங்க பாருங்க. அது எவ்வளவு எனக்கு ரொம்ப அபர்ஷனா இருக்கும். ஐயோ, என்னால தாங்கவே முடியாது. அது அதாவது நம்ம அந்த அளவுக்கு நம்ம வெறுப்பையும் காட்ட வேண்டாம். ஆனா அது தவறு என்பதை நாம தெரிஞ்சுக்கணும். நம்மளால முடிஞ்சா பாக்குறதுக்கு கொஞ்சம் சகிக்காதுதான், ஆனாலும் நிறைய சகிப்புத்தன்மையை வந்து நாம தான் வளர்த்துக்கணும். ஏன்னா நம்ம ஹேட்டட்னஸும் வந்து அதாவது ஆனந்தத்தையுமே விருப்பு வெறுப்பு எல்லாமே நம்ம சமமாக எடுத்துக்கக்கூடிய மனப்பக்குவத்துக்கு வரணும். ஆனா அந்த மாதிரி ஒரு செயல்கள் செய்யறது வந்து தவறு என்பதை உணர்த்தக்கூடிய ஒரு மார்க்கம் கிடைச்சா கண்டிப்பா நம்ம உணர்த்தோம் இல்லையா? சோ இப்போ நமது ஆன்மீக நடவடிக்கைகள் அப்படிப்பட்டவங்க வந்து ஆன்மீகத்துல எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறதுமே நம்ம பெருசா யோசிக்க வேண்டியிருக்கு இல்லையா? ஸோ ஆன்மீகம் என்பது சுலபமான வார்த்தை கிடையாது. ஸோ வி ஷுட் ஆல்வேஸ் பி வெரி கேர்ஃபுல். எந்த சமயத்திலையுமே நாம கீழே விழுறதுக்கு மாயாதேவி காத்துட்டு இருக்கா. இட்ஸ் எ டெஸ்டிங். மாயாதேவி மூலியமா நமக்கு எப்பவுமே பரீட்சை நடந்துட்டே இருக்கும். ஓகே, ஸோ அதனால நாம ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருந்து நாம செயல்படணும். ஓகே, ஸோ நாம இந்த இடத்துல கவனத்தோட பார்க்கணும். உடலை பொறுத்தவரை நாம் ஒருவருக்கும் ஒன்றும் செய்து விட முடியாது. நாம் ஒழுங்குமுறை விதிகளை கவனமுடன் பின்பற்றினோம் என்றால் கிருஷ்ணரின் கருணையால் ஒருவனை நாம் ஆன்மீக உணர்வுக்கு உயர்வு பெற செய்யலாம். ஸோ அந்த இப்போ இதே மாதிரி ஒரு இன்சிடென்ட், இப்போ இந்த மானாக இருந்த அவர், அதாவது மானாக மாறின பிறகு அவர் மான் உருவத்தை ஏற்று வந்து என்ன பண்றார், புலக ஆசிரமத்தாண்டி இருக்கார் அவர் இல்லையா? சோ அப்படிப்பட்ட பாவத்தை அந்த மானுக்கு கூட அவர் வந்து சொல்லி கொடுத்துருக்கலாம் இல்லையா? அதாவது ஒரு விலங்கு இடத்துல கூட நாம வந்து பழக விலங்கு கூட நம்முடைய பாஷையை வந்து புரிஞ்சுக்கும் இல்லையா? இப்ப நாயை பழக்கணும்னா நாய் கண்டிப்பா தெரிஞ்சுக்கிறது. பூனையை கூட பழக்கிறாங்க இல்லையா? பூனை வந்து நம்ம பேசுறதுமே அர்த்தம் பண்ணிக்கிறது அப்படின்னு கூட சொல்றாங்க. அது மாதிரி அவருடைய ஆஸ்டாரிட்டிஸ் எல்லாம் அவர் பண்ணிட்டு இருந்தாலும் அந்த மானுக்கு கூட வந்து அதனுடைய முக்கியத்துவத்தை உணர்த்தக்கூடிய அந்த செயல்களை அவர் செய்திருந்தால், உரையாடி இருந்தால் இல்லையா, எக்ஸாம்பிளா, அப்ப கண்டிப்பா அந்த மானுமே வந்து புரியறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கும் இல்லையா? அந்த மானுமே வந்து ஆன்மீகத்துல வந்து மேன்மை வர்றதுக்கான அந்த மார்க்கத்திற்கு சென்று இருக்கும். ஆனால் அதை விடுத்துட்டு அதை மட்டுமே அவர் வந்து ரட்சித்து கொண்டிருந்ததால அவர் செய்து கொண்டிருந்த வேலையுமே விட்டுட்டார் இல்லையா?
அந்த பக்தி தொண்டையுமே விட்டுட்டாரு. அப்ப அந்த மானுக்கு என்ன தெரியும்? அந்த மானோட தான் இருக்கக்கூடிய அந்த உறவு முறை மட்டும்தான் அந்த மான் புரிஞ்சுக்கும் இல்லையா? தனக்கு யாரோ இருக்காங்க, இவங்க நம்மள ரட்சிப்பாங்க அப்படிங்கிற அந்த ஒரு ஃபீலிங் மட்டும்தான் அந்த மான் வந்து டெவலப் ஆயிருக்கு. ஆனா ஒரு நாள் சடனா காணாம போனப்போ அதை தேடிண்டே போய் தான் அவர் வந்து மலையில இருந்து விழுந்துருவார். பை மிஸ்டேக் தவறி விழுவார். அப்ப இறக்கும் பொழுது வந்து அவர் வந்து அந்த மானையே யார் பார்த்துப்பாங்களோ தெரியலையேன்னு நினைச்சுட்டே அவர் வந்து உயிரை விடுவார். அதுதான் அடுத்து வர ஸ்லோகங்கள் எல்லாம் வரக்கூடியது. ஓகே, சரியா? நம்ம இது படிக்கலன்னு நினைக்கிறேன். 10வது 9 தான் படிக்கல மாதாஜி. ஃபைன், நாளைக்கு படிக்கலாம். ஓகே. पांचकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण। हरे कृष्ण हरे कृष्णा माताजी। हरे कृष्ण।